ආමෙන්. ஆமென். එහෙනම් අපි දේ වචනට යන්න යනවා. இப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு போக போக දැන් සන්තෝෂයෙන් අහගෙන ඉන්න. இப்ப சந்தோஷமாக கேட்டுக்கொண்டிருங்கள். තමන්ගේ ෆෝන් එක සයිලන්ට් කරගන්න. அந்த உங்களுடைய அலைபேசியை சைலண்ட்ல போட்டுக்கொள்ளுங்கள். තමන්ගේ ෆෝන් එක සයිලන්ට් කර තමන් සයිලන්ට් වෙලා අනිත් එක්කෙනාට කතා කරන්නේ නැත සයිලන්ට් එකේ අහගෙන ඉන්න. அப்ப நீங்களும் சைலண்டா இருந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருங்க. ආමෙන්. දෙවියන් වහන්සේ යහපත්. ஆமென். கர்த்தர் நல்லவர். රයිට්. ஆமென். අපි යන්න යනවාද நாங்கள் போக போகிறோம் වචනයට? வார்த்தைக்கு. මොනවාද මාර්චුකාව? என்ன தலைப்பு? මොකක්ද කරන්නේ? என்ன செய்வது? මොනවාද කරන්නේ? என்ன செய்வது? ගිය සතිය ඔබ මොනවද කළේ? கடந்த கிழமை நீங்கள் என்ன செய்தீர்கள்? හලෝ මේ මං ඔයගලෙන් අහන්නේ. මොනවද කරේ? உங்களிடம் கேட்கிறோம் கடந்த கிழமை என்ன செய்தீர்கள்? ගිය සතියේ கடந்த கிழமை සේවය කරාද? ஊழியம் செய்தீர்களா? මොනවද කරේ? என்ன செய்தீர்கள்? ගිය සතියේ සේවය කරාද? ஊழியம் செய்தீர்களா? ඔව් නම් ඔව් නැත්තම් නැහැ. ஆம் என்றால் ஆம், ஐயா, இல்லை என்றால் இல்லை. ඇහෙන්නේ නැහැ. ඔය පිටිපස්ස කාගෙත් ඇහෙන්නේ නැහැ. ඔව් සත්‍යෙන් කියන්න. කෑවද? சாப்பிட்டீங்களா? මොනවද කරේ? කෑවද? என்ன சாப்பிட்டீங்க? අපිට නම් ඊයේ හොඳට කෑවා. நாங்க நேத்து நல்லா சாப்பிட்டோம். හොඳට කෑවා. நல்லா சாப்பிட்டோம். දැන් මගෙන් ඇහුවනම් මොනවද කරේ කියලා ඉවරලා என்னகிட்ட கேட்டா போன கிழமை என்ன செய்தீங்கன்னு. අපි සිකුරාදා ඉඳන් වවුනියා හිටියේ. வெள்ளிக்கிழமையில இருந்து வவுனியாவில் இருந்தோம். ඊයේ රෑ 9 මාට තමයි අපි මේට ආවේ. நேற்று இரவு 9:30 மணிக்கு தான் கொழும்புக்கு வந்தோம். ඒකේ මොනවද කරේ කිව්වනම් அதுல என்ன செய்தோம் என்று சொன்னால், අපි රෑ 12ට විතර අපි පිටත් වුණා. நாங்கள் 12 மணிக்கு இங்க இருந்து வெளிக்கிட்டோம். අපි ඒ ගිල මොනවද කරේ කියනවනම් அங்க போயிட்டு நாங்க என்ன செய்தோம் என்று சொன்னால், කනවා, சாப்பிடுறோம், කුෂන් පුටු ඉඳන් ඉන්නවා, குஷன் படுத்துல உட்கார்ந்திருந்தோம், ආයෙ පොඩ්ඩක් පාරට යනවා, திரும்ப ரோட்டுக்கு கொஞ்சம் போவோம், ආයෙ එනවා, திரும்ப வருவோம், ආයෙ කනවා, திரும்ப சாப்பிடுவோம், ආයෙ කුෂන් එකේ ඉඳන් ඉන්නවා, திரும்ப குஷன்ல உட்கார்ந்திருப்போம், ආයෙ කනවා, திரும்ப சாப்பிடுவோம், ආයෙ පාරෙද්දි திரும்ப ரோட்ல போகும்போது ආයෙ කෑවා, திரும்பியும் சாப்பிட்டோம், ආයෙත් මගදී කෑවා, திரும்பியும் சாப்பிட்டோம், ඒ කාලත් ආයෙත් එකක් බිව්වා, அதை சாப்பிட்டோம், திரும்ப ஒரு டீ ஒன்று குடிச்சோம். හොඳටම කෑවා. நல்லா சாப்பிட்டோம். අපේ මොනවද කියලා අහන අපි කියනවනේ கேட்ட ලස්සන. கேட்டா நாங்க சொல்லுவோம் அழகா. මොනවද කරන්නේ? என்ன செய்யறது? ඔයගොල්ලෝ මොනවද කළේ? நீங்க என்ன செய்தீர்கள்? දැන් බයිබලේ වචනේ එක්ක අපි යන්න යනවා මේ මාර්තුකාව ඔළුවේ තියා ගන්න ඕන. நாங்கள் வேதாகமத்திலே அந்த வார்த்தையோடு போக போகிறோம். இந்த தலைப்பை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். දෙවියන් වහන්සේ අද ගොඩක් දේවල් අපිට උගන්වයි. கர்த்தர் நிறைய காரியங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். right දෙවියන් වහන්සේ බලවත් දෙයක් පෙන්වන්න යනවා. கர்த்தர் வல்லமையான காரியங்களை காட்டப் போகிறார். මම හිතනවා මේ කාලේ සුදුසුම දේ වචනයක් ඔබට මට අද දවසේ සුදාත්මයන් වහන්සේ ගේන්න යනවා. அப்ப நான் நினைக்கிறேன் இந்த காலத்துக்கு ஏற்ற ஒரு வார்த்தையை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கும் எனக்கும் தர போகிறார். හැමෝම ලස්සනට සමන් දිගන අහගෙන ඉන්න. எல்லாரும் வடிவாக கேட்டுக்கொண்டிருங்கள். අපි දේ වචනයට යන්න. வார்த்தைக்கு போக போகிறோம். ජීවිතේ කතාව පොතේ ජීවිතේ කතාව තියෙන්නේ ගණන් உபாகமம் කියවන්න ජීවිතේ කතාව පොතේ 13 වෙනි පරිච්ඡේදයේ 13ஆம் அதிகாரம் 3 වෙනි පදයේ හිඳන් 3ஆம் வசனத்திலிருந்து. ඒ අනාගත වාක්තෘගේ වචනවලටත් ඒ ස්වප්නකාරයාටවත් ඇහුම්කන් නොදෙන්න. අයුම්කන් නොදෙන්න. මක් නිසාද? නුබලාගේ දෙව් ස්වාමින් වහන්සේට නුබලාගේ මුළු සිතෙන්ද නුබලාගේ දෙව් ස්වාමින් වහන්සේ නුබලාගේ මුළු සිතින්ද මුළු ආත්මයෙන්ද නුබලා ප්‍රේම කරනවා දැයි ප්‍රේම කරනවා දැයි දැනගන්ට නුබලාගේ දෙව් ස්වාමින් වහන්සේගේ නුබලා සෝදිසි කරන සේක. ඇති කියන්න එතකොට அந்த தீர்க்கதரிசி ஆகிலும் அந்த சொற்பனக்காரன் ஆகிலும் சொல்லுகிறவைகளை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார். ඇති මෙයන්න இங்க கேளுங்கள். වචනේ කියනවා வார்த்தை சொல்லுகிறது නුබලාගේ දෙවියන් වහන්සේ. உங்களுடைய தேவனாகிய. කාගේ දෙවියන් වහන්සේද? யாருடைய தேவன்? කාගේ දෙවියන් වහන්සේ? யாருடைய தேவன்? මගේ දෙවියන් වහන්සේ. என்னுடைய தேவன். ඔබගේ දෙවියන් වහන්සේ. உங்களுடைய தேவன். ඔබේ ළඟ ඉන්න කෙනාගේ දෙවියන් වහන්සේ. உங்களை அருகிலே இருக்கிறவர்களுடைய ඒ தேவன். දෙවියන් වහන්සේ அந்த தேவனானவர் බලනවලු பார்க்கிறாராம். නුබලා நீங்கள் මොනවද කියන්නේ? නුබලාගේ මුළු සිතින්ද உங்கள் முழு இருதயத்தோடும் නුබලාගේ මුළු ආත්මයෙන්ද உங்கள் முழு ஆத்துமாவோடும் නුබලා ප්‍රේම කරනවාදයි දැනගන්ට நீங்கள் அன்பு கூறுகிறீர்களா இல்லையா என்று பார்ப்பதற்கு නුබලාගේ දෙවියන් වහන්සේ නුබලාව සෝදිසි කරලා බලනවලු. உங்களுடைய தேவன் உங்களை சோதித்து பார்க்கிறார். මොනවලුද? என்னதாம்? මුළු ආත්මයෙන් முழு
இருதயத்தோடும் මුළු සිතිනුත් முழு ஆத்மையோடும் இருதயத்தோடும் ප්‍රේම කරනවාදැයි அன்பு கூறுவீர்களா என்று දැනගන්ට தெரிந்து கொள்வதற்கு නුඹලාගේ දෙව් ස්වාමින් වහන්සේ உங்களுடைய தேவனாகிய கர்த்தர் සෝදිසි කරනවලු. சோதித்து பார்க்கிறாராம். ආමෙන්. ஆமென். සෝදිසි කරලා බලනවලු. சோதித்து பார்க்கிறாராம். සෝදිසි කරනවා කියන්නේ මොනවද? அந்த சோதித்து பார்ப்பது என்றால் என்ன? කියන්න මන්න. සෝදිසි කරනවා. அந்த சோதித்து பார்ப்பது අපේ என்றால் என்ன? කාන්තාවන්ට සෝදිසි කරන හොඳට ඒ ටැලන්ට් එක තියෙනවා. எங்களுடைய அந்த பெண்களுக்கு சோதித்து பார்க்கிற அந்த நல்ல அனுபவம் இருக்கிறது. පොඩක් ඉන්න මාත්‍යා கொஞ்சம் நில்லுங்கள். පොඩ ඉන්න අර හොඳට ගහනවා අල්ලපු ගෑනට. අර බාන්න මාත්‍යා එන්න නේ. கொஞ்சம் நில்லுங்க. அங்க அங்க දැකලා තියෙනවද? அடிக்கிற அந்த பெண்ணுக்கு நல்லா නේ அடிக்கிற. සෝදිසි කරනවා පොඩක් ඉන්න. சோதித்து பார்க்கிறது. බාන්න මාත්‍යා අලුත් ෆ්‍රිජ් එකක් ගෙනල්ලා. பாருங்களேன் அங்க புது ஃப்ரிட்ஜ் ஒன்னு கொண்டாந்து. සෝදිසි කරනවා. அந்த சோதித்து මොනවා பார்ப்பது සෝදිසි කරනවා කියලා. තව කියන්න. ආ හොයලා බලනවා. தேடி பார்க்கிறது. හොයලා බලනවා. මොනවද හොයලා බලන්නේ? என்ன தேடி பார்க்கிறது? මොනවද හොයලා බලන්නේ? කියන්නකෝ අන්න. என்ன தேடி பார்க்கிறது? ආ ඕපද ූප හොයලා බලනවා. අනේ මේ ලස්සන දෙයක් කියන්නකෝ. හොඳ දෙයක් කියන්නකෝ. මොනවද? මොනවද හොයලා බලන්නේ? என்னத்தை தேடி பார்க்கிறது? හොර වැඩ කරනවාද කියලා නෝන හැමලෙම බලන්න මාත්‍යා මූ අද වෙලාවට ආවේ නෑනේ. හැමදාම 9ට එන එක අද ආවේ නෑනේ. மனைவி பாப்பா සෝදිසි කරන්න බලන්න. සෝදිසි කරනවා. தேடி பார்க்கிறது. හිරු ටීවී එකටයි හිරු නිවුස් එකටයි அந்த இரு டிவிக்கும் BBC එකටයි වැඩිය වේගවත්. இரு டிவிக்கும் பிபிசிக்கும் பார்க்க வேகமான. මෙයාක 9ට එන්නකො තාම ආවේ නෑ මාත්‍යා. இவன 9 மணிக்கு வர சொன்ன இன்னும் இவன் வரல. සට ගාලා ගන්න ටින් ගාලා ගන්න ඔක්කොම විස්තර කොයිද ඉන්නේ කිලිවල. டக்குன்னு எடுத்து அப்படியே பாப்பாங்க எங்க எங்க இருக்கான்னு அப்படியே சர்ச் பண்ணி ඒ කියන්නේ பாப்பாங்க. එච්චර හොයලා බලනවා. அவ்வளவு தேடி பார்க்கறாங்க. තරාවටද கோபத்துக்கா බෙල්ල කපන්නද கழுத்தை வெட்டுறதுக்கா මොකටද හොයලා බලන්නේ? என்னத்துக்கு தேடி பார்க்கறாங்க? ආදරයට அன்பின் நிமித்தம். ප්‍රේමයට. அந்த அன்புக்கு දැන් අල්ලපු ගෙදර එක්කෙනා ගහ ගන්නවද එක බලන එක ආදරයට නෙමෙයි. அந்த பக்கத்து வீட்ல அடிக்கிறத பார்க்கறது அது ඒක அன்புக்கு இல்ல. අපේ ජොලියට ඒක. அது அது எங்கட ஜொலிக்கா. ඒක අපේ ජොලියට அது නේද? எங்கட அந்த ஜொலிக்கா. නැත්තම් හොයලා බලනවා කියන්නේ இல்லாட்டி தேடி பார்த்தது என்பது ඒක හරි වැදගත් දෙයක්. அது சரியான முக்கியமான අපේ ஒரு காரியம். දෙවියන් වහන්සේ ஆனால் தேவனானவர் දැනුත් இப்பொழுதும் මේ දැනුත් இப்பொழுதும் இந்த நேரத்திலும் වචනේ කියනවා வார்த்தை சொல்லுகிறது උන්වහන්සේගේ නාමයෙන් එක්කෙනෙක් කර දෙනෙක්ව මුළු හදවතින් ඉන්නවා නම් தேவனுடைய நாமத்திலே ஒருவரோ இருவரோ ஒரு இடத்திலே கூடி இருந்தால் උන්වහන්සේ මැද්දේ වාසය කරනවා. அந்த இடத்திலே தேவன் வாசம் செய்வாராம். දැන් මෙතන කී දෙනෙක් ඉන්නවද? இப்ப இந்த இடத்துல எத்தனை பேர் இருக்கு? එයා වචනයට අනුව அவருடைய வார்த்தைக்கு இணங்க මෙතනට එන්නම ඕන. இந்த இடத்துல இருக்க வேண்டும். එයා මෙතන අනිවාර්යයෙන්ම ඉන්නවා. இந்த இடத்துல கட்டாயம் இருப்பார். එයා ළඟ ඉන්නවා, මෙයා ළඟ ඉන්න හැම කෙනෙක් ළඟ அப்ப ඉන්නවා. இங்கே இருப்பார், இவர்கிட்ட இருப்பார், அந்த இடத்துல இருப்பார். එයා වචනයට පිටින් වැඩ කරන්නේ නෑ அவர் දෙවියන් வார்த்தைக்கு වහන්සේ. புறம்பாக வேலை செய்வதில்லை. දැන් එයා මෙතන සැරිසරාගෙන அப்ப இந்த இடத்துல அவர் உலாவி கொண்டிருப்பார். ඒක ඔයගලන්ට දැනෙනවද? அது உங்களுக்கு விளங்குதா? அந்த பிரசன்னம் දැනෙනවද? உங்களுக்கு விளங்குதா? ඒක දැනෙන්න ඕන. அது நீங்கள் உணர வேண்டும். නැත්තම් වැඩක් නෑ. இல்லாட்டி வேலை இல்லை. හරිද? දැන් මොනවද දැනුත් උන්වහන්සේ සෝදිසි කරනවලු. அப்ப தேவனானவர் இப்பயும் சோதித்துக் கொண்டிருக்கிறாரா? මෙහෙම යනවා මුළු ආත්මේ මුළු ශක්තිය නැත්තම් අදවතින්ම මු මට ප්‍රේම කරනවාද? அப்ப அந்த அவர் இங்கே உலாவி கொண்டு பாப்பார், இவன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் இவன் என்னை தேடுகிறாரா என்று. අපි අපේ ආදරවන්තයෙක්ගෙන් අපි පොඩ්ඩක් හැම වෙලේම අහනවා ඒ යාළුවෝ ඉන්න කාලේ. அந்த நாங்க லவ் பண்ற காலத்துல கேட்பான் எங்கட அந்த காதலி கிட்ட, ඔයා මට ආදරේද? நீ எனக்கு நேசிக்கிறியா? ඔව් අනේ. உண்மைதான். කොච්චරක් ආදරේද? எவ்வளவு அன்பு ඔයා දන්නවනේ ඉතින්. உங்களுக்கு හරි தெரியும். හරි දන්නවා කියන්නකෝ අනේ. தெரியும், நீங்க கொஞ்சம் சொல்லுங்க. ගොඩක් ආදරේ. நிறைய ஆதரவு. කොච්චරක් ආදරේ? எவ்வளவு ஆதரவு? ලෝකෙටත් වැඩි ආදරේ. உலகத்துக்கும் பார்க்க ஆதரவு. කියනවා නේද? அப்படி சொல்லுவாங்க தானே? බැන්දම් පස්සේ බලන්න. கல்யாணத்தை பிற பாருங்க. ආදරේද? அன்பா? එකපාරක් කිව්වන ගෑණි ආදරේ කියලා ආය ආන්න එපා. உனக்கு சொன்னேன் தான் உனக்கு தெரியாதா? ආය ආන්න එපා ඔක. திரும்ப கேட்டுக்கிட்டு இருக்காது. තමුසේ ආදරේ මගේ මෙහෙ තියෙන්නේ. உண்ட ஆதரவு வந்து என்ன இங்க இருக்கு. දැන් ඒගොල්ලන් ආසයි සෝදිසි කරන්න. அப்ப அவங்களுக்கு விருப்பம் அதை சோதித்து பார்க்கிறதுக்கு. ඔයා ඉස්සර වගේ නෙමෙයිනේ. நீங்க முந்தி மாறி කොට වෙන කවුරු ඉන්නව ඇතිනේ. உங்களுக்கு வேற சார் ඔය කතාව ගෑණියෙක් කිව්වේ නැත්තම් ඔබ පුරුෂයෙක් නෙමෙයි. இந்த வார்த்தை ஒரு பெண் சொல்ல දැන් ඉස්සර වගේ නෙමෙයි. பெண் சொல்லாவிட்டால் வேலை இல்லை. ඔය ඉස්සර වගේ නෙමෙයි. நீங்க முந்தி. දැන් ඊයේ මම මේ ඇන්ඩ්‍රු වෙදට කිව්වා அப்ப நேத்து போதகர் எனக்கு சொன்னார், කසාද බැඳ දවස තියෙනව නේද? அந்த திருமணம் முடித்த நாள் இருக்குதானே? කසාද බැඳ දවස அந்த திருமணம் முடித்த நாளிலே පුරුෂයාට අමතක වෙනවා නම් அந்த புருஷனுக்கு மறப்பதா இருந்தா ඒ පුරුෂයා තමයි නියමම පුරුෂයා. அவன் தான் உண்மையான கணவன். කසාද බැඳ දවසක මතක් තියන් ඉන්න පුරුෂයා ඉන්නව නේද? அந்த திருமண நாளை ஞாபகம் வைத்து இருக்கிறவன் இருக்கிறான் தானே? ඌ හරියන පුරුෂයෙක් නේ. அவன் உண்மையான கணவன் இல்ல. නේද? ඒ නිසා තමයි අපි හොඳ පුරුෂයෝ. நாங்க நல்லவர்கள். நாங்க අපෙන් நல்ல යවන கணவர்கள். කවදාද කියලා ඉවරලා
අපෙන් කවදද කියලා ඇහුවනම් எங்ககிட்ட யாசர் கேட்டா எந்த டேட்னு මගේ 1987 කියලා කියනවා. எங்களுக்கு தெரியும் 1980 எங்கேயோன்னு சொல்லுவோம். සෝදිසි කරන එක හරි වටිනා දෙයක්. அந்த தேடி பார்க்கிறது சரியான பெருமதியானது. හැබැයි මේ හැම කෙනෙකුම සෝදිසි කරනවා. ஆனா எல்லாரும் தேடி பார்க்கிறார்கள். දැන් දෙවියන් වහන්සේ මෙතන සෝදිසි කරනවලු. அப்ப இந்த ඔයින් இடத்துல යමුකන් දෙන්න. தேவனானவர் சோதித்து பார்க்கிறார். අද විතරක් නෙමෙයි. இன்றைக்கு மட்டுமல்ல හැම තප්පරේම ஒவ்வொரு நொடியிலையும் ඔයගොල්ලෝ මේ පොළවේ ජීවත් වෙන කම්ම இந்த பூமியிலே நீங்கள் வாழும் வரைக்கும் සෝදිසි කරලා බලනවා. சோதித்து பார்த்து கொண்டிருக்கிறார். ඇයි? ஏன் එයාට අයිතියක් තියෙනවා. அவருக்கு அதுக்கு உரிமை இருக்கிறது. තේරෙනවද? விளங்குதா உங்களுக்கு? හලෝ තේරෙනවද? உங்களுக்கு விளங்குதா? දැන් ඔයගොල්ලෝ இப்ப நீங்கள் ඔයාගේ මාත්‍යා உங்களுடைய கணவன் වෙන ගෑනු කෙනෙක් ගැන வேறொரு பெண்ணை குறித்து සෝදිසි කර කර தேடிக்கொண்டிருந்து නෝනට කියනවා. மனைவிக்கு சொல்லுகிறார். මේ අරයා කෑවෙත් නෑනේ තාම. அவ இன்னும் சாப்பிடவும் இல்லானே. එයා පව්වනේ අඬ ඉන්න හැම அவ பாவம் அழுது கொண்டிருக்கா. එයා මොනවද දන්නේ නෑනේ හැමතිස්සෙම මං කිට බල්ලා ඉන්නද? அவக்கு என்ன தெரியும், நான் கொஞ்சம் பார்த்துட்டு வரையா. මොනවා වෙයිද කිලිතන්න. என்ன நடக்கும் உங்களுக்கு? මට කියන්න මොනවා වෙයිද කිලිවල. எங்களுக்கு என்ன நடக்கும்? තෝ කාලා කන්නේ මම කෑවද කියලා තෝට අල්ලපු ගෙදර කෑම කන්න. நீ நாசமா போனவன் என்ன தேடாம நீ அங்க போயிட்டு தேடிக்கிட்டு இருக்க. හරියයිද? சரி வருமா? එහෙම ගෑනිකන් අනේ හරි මාත් එනවා කියලා බල්ලා එන්න කියනවා නම්. சரி பரவாயில்ல, நீங்க போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஒரு එහෙම பெண் නෝනා சொன்னா, කෙනෙක් ඉන්නවා නම් அப்படி ஒரு மனைவி இருந்தால் ලබන මාසේ 4 වෙනිදා නිදාස් දවසේ අපි එයාට සම්මානයක් දෙන්න යනවා. වර්ග කාන්තා මාස- වැඩමුළුවේදී வாருகிற மாதம் 4ஆம் தேதி அந்த பெண்களுக்கு ஒரு சம்மானத்தை கொடுக்க போகிறோம். අනිවාර්යයෙන්ම දෙනවා. கட்டாயம் මම கொடுப்போம். එයාට තමයි කියන්නේ සවි බල ස්ත්‍රීන් කියලා. அப்ப அவங்களுக்கு தான் அந்த சர்வ பல்லவ பெண் என்று එයාට சொல்லுவாங்க. කියන්න පුළුවන් නේ. அவருக்கு சொல்லலாம். එහෙම කියන ගෑනු කෙනෙක් නැහැ. அப்படி சொல்ற ஒரு பெண் இல்ல. එහෙම ඔබ කිව්වනම් ගෙදර කොස්සෙයි තමන්ගේ මූණට සරං ගහලා වැදී. அப்படி நீங்க சொன்னா உங்களோட தும்பு கட்ட வரும் உங்களோட மூஞ்சிக்கு. ඇයි මේ නෝනයි මාත්‍යයි තමන්ගේ දරුවන්ව ඔක්කොම සෝදිසි කරලා බලන්නේ. அந்த கணவனும் மனைவியே அந்த பிள்ளைகளை சோதித்து பார்க்கறாங்க. එයාට අයිතියක් තියෙනවා. அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது. මාත්‍යට අයිතියක් அந்த තියෙනවා. கணவனுக்கு உரிமை ඒ இருக்கிறது. නෝනට අයිතියක් அந்த තියෙනවා. மனைவிக்கு உரிமை ඒක இருக்கிறது. වගකීමක්. அது ஒரு பொறுப்பு. දරුවන් ගැන හොයලා බලන එක වගකීමක්. அந்த பிள்ளைகளை கொடுத்து தேடி பார்ப்பது ஒரு பொறுப்பு. அப்படி இருந்தால் දෙවියන් වහන්සේ தேவனானவர் දෙවියන් වහන්සේට වගකීමක් තියෙනවා. தேவனுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது. දෙවියන් වහන්සේත් බලනවා. தேவனானவரும் பார்க்கிறார். බැත්තට මාත් එක්ක ප්‍රේම කරනවා. நீ உண்மையிலே என்னோட நேசிக்கிறியா? මුළු හදවතින්ද ඉන්නේ. முழு இருதயத்தோடு நேசிக்கிறியா? ඔය දැන් ඔය හතවත් ටික උන්වහන්සේ බලාගෙන ඉන්නේ. அப்ப அந்த இருதயத்தை தேவன் அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார். අන්න ඒ තැනට තමයි අපි යන්න යන්නේ. அந்த இடத்துக்கு தான் நாங்கள் போவோம். මොනවද කරන්නේ? என்ன செய்வது? ඔයගොල්ලෝ මොනවද දැන් කරන්නේ? நீங்கள் இப்ப என்ன செய்யறது? ඇත්තටම උන්වහන්සේට ප්‍රේම කරනවද? உண்மையிலே நீங்கள் தேவனை நேசிக்கிறீர்களா? මෙහෙම කරපු දෙන්නෙක් ගැන අපි බලන්න එනස්. அப்படி සෙට් එකක් ගැන. அப்படி செய்த அந்த இருவரை குறித்து நாங்கள் பார்க்க போகிறோம். මේගොල්ලන් කොහමද දෙවියන් වහන්සේව ප්‍රශංසා කරේ? இவங்க எப்படி அந்த தேவனை துதித்தார்கள்? රයිට් අපි දන්න කියන සිදුවීම් දෙකක් තමයි. எங்களுக்கு தெரிந்த சம்பவங்கள் 2 தான். ඉස්සල්ලාම යන්න යනවා முதலே போகிறோம் දානියෙල් පොතට. தானியேல் புத்தகத்தில். දානියෙල් 6 වෙනි පරිච්ඡේදයේ 10 වෙනි පදේ. தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். කියවමු බලන්න. හැමෝම පෙරලා ගන්න. ඒ පත්‍රය ආ අත්සන් කළ බව ආ දානියෙල් දැනගත් විට ම් තමාගේ ගෙදරට ගොස් ම්හ්ම්. තමාගේ උඩුමහලේ ම් කවුළු යෙරුසලම දෙසට ඇරී තිබියදී ආ තමා ඊට පළමු කලාපෙන් දවසට 3 වරක් ම් දනින්හිද ම් තමාගේ දෙවියන් වහන්සේ ඉදිරියේහි යාක්ෂා කොට ස්තුති කළේය. ආති ස්තුති කළේ කියවමු මතකද? දානියෙල් 6 10 தானியேல் 6:10. තියෙනවා. රයිට් මේ බලන්න. හොඳින් යමුකන් දෙන්න. இங்கே கேளுங்கள். දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ தேவனுடைய அந்த சமூகத்திலே මෙන්න මේම සිදුවීමක් සිද්ධ වුණා. இப்படி ஒரு சம்பவம் ඇවුම්කන් நடக்கிறது. දිගින් ඉන්න. செவி கொடுத்து கொண்டிருக்காங்க. මොනවද උනේ? என்ன நடந்தது? දවසක් ஒரு நாள் දානියෙල් ගාව උතුම් ආත්මයක් තිබුණලු. හරිද? தானியேல் கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆவி இருந்ததா. ඒ ආත්මය මොනවද? அந்த ஆவி என்னவென்றால் ඒ හිටපු රජතුමා அங்கே இருந்த அந்த ராஜா එක එක ඇමතිලා ටික පත් කරා. ஒரு அந்த தலைமை ஆட்களை நிறுவுகிறாராம். දානියෙල් ළඟ උතුම් ආත්මයක් තිබුණා. දානියෙල්වත් පත් කරා. தானியேல் கிட்ட ஒரு நல்ல ஒரு ஆவி இருந்ததாம். அவரையும் මේ தலைமைக்கு நிரூபித்தாராம். මේ ඇමතිලා සෙට් එක මොනවද කරේ? இந்த அதிகாரிகள் செட் என்ன செய்தார்களா? දානියෙල කොහොමරි මරන්න ඕන. அந்த தானியேலை எப்படியாச்சும் கொல்ல வேண்டும். මේ තනතුරෙන් පහ කරන්න ඕන. இந்த பதவியில இருந்து விலக்க வேண்டும். වැරද්දක් එව්වා.
ஒரு பிழையை தேடினார்கள். මේ මනුස්සයාග මොන වැරද්දක්වත් හම්බුන්නේ නැහැ. இந்த மனுஷர்களுக்கு ஒரு பிழையும் கிடைக்கவில்லை. හැබැයි මොනවද උනේ? ஆனால் என்ன நடந்தது? එකම එක දෙයක් තියෙනවා. ஒரே ஒரு காரியம் இருந்தது. දවසකට 3 වතාවක් යාඥා කරනවා. ஒரு நாளைக்கு 3 தடவை ஜெபம் பண்ண வேண்டும். යාඥා කරනවා. அந்த ஜெபம் பண்ணணும். රජතුමා ගාවට ගියා. ராஜாவிடத்திலே போனார்கள். මේ දවස් කීපය තුල ඔබගෙන් විතරයි දෙයක් ඉල්ලන්න පුළුවන්. இந்த டைம்ல இத மட்டும் தான் உங்ககிட்ட கேட்க முடியும். මොනවත්ම ආය කාගෙන්වත් ඉල්ලන්න බෑ කියලා අස්සනක් ගාලා ඔන්න ගාගත්ත වැඩේ. யார்கிட்ட ஒண்ணும் கேட்க முடியாதுன்னு ஒரு கடிதத்தை எழுதி முத்திரை போட்டார். ඒ දවස් කීපය තුල යම් කෙනෙක් වෙන දෙවි කෙනෙක් හරි කාගෙන් හරි දෙයක් ඉල්ලුවොත් එයාව සිංහ ගුවාවට දාන්න ඕන කිව්වා. அப்ப அந்த நாட்களிலே வேற தேவனிடம் யாராவது எதையாச்சும் கேட்டால் அவர்களை சிங்கத்தின் கூட்டிலே போட வேண்டும். ඔන්න அப்ப அந்த சந்தர்ப்பத்திலே මෙතන බලන්න මේ සිදුවීම இந்த சம்பவத்திலே නවත්වපු තැනින් කියවන්න දානියෙල් පොතේ. தானியேல் புத்தகத்தில் அந்த நிறுத்தின இடத்துல இருந்து வாசிங்கள். එකල එකල ආ ඒ මනුෂ්‍යයෝ ආ ඇතුළට වැද ආ දානියෙල් ආ තමාගේ දෙවියන් වහන්සේ ඉදිරියේහි ආ. යක්ෂයා හා ආ. කන්නලව් කරනවා දුටුවෝය. කියවන්න බෑ 11 அப்பொழுது ආ அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டம் கூடி ம். தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி ம். விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். මේ අහන්න බලන්න මත මොනවද කියන්නේ එකල මේ මිනිස්සුયો அப்பொழுது அந்த மனுஷர்கள் ඇතුළට ඇතුළට ඇවිල්ලා கூட்டம் கூடி බලාගෙන ඉන්නවා. பார்த்து கொண்டிருக்கிறார்கள். එහෙනම් அப்படியா இருந்தால் දානියල් යාඥා කරන වෙලාව මුන් ටික දන්නවා. அப்படியா இருந்தால் தானியேல் ஜெபிக்கிற நேரத்தை இவர்கள் அறிந்திருந்தார்கள். දානියල් පාන්දර පාඩද යාඥා කරන්නේ தானியேல் காலையில 5 மணிக்கு ஜெபிக்கிறார். දවස් 3 වතාවක් නේ. ஒரு நாளைக்கு 3 தடவை අපි தான். හිතමුවා நாங்கள் நினைப்போம் දවල් 12ට යාඥා කරන්නේ பகல் 12 மணிக்கு ஜெபிக்கிறார். අවස 6ට යාඥා කරන්නේ. அந்திக்கு 6 மணிக்கு ஜெபிக்கிறார். මේ සෙට් එකම දන්නවා. இந்த எல்லாருக்கும் இது தெரியும். කොච්චර නෝට් කරලා ඇතිද? எவ்வளவு நோட் பண்ணி இருப்பாங்க. දානියල් ගැන කොච්චර විමසලා ඇතිද? தானியேல் குறித்து எவ்வளவு தேடி பார்த்திருப்பாங்க. දානියල් ගැන කොච්චර සෝදිසි කරලා ඇතිද? தானியேல் குறித்து எவ்வளவு தேடி එක பார்த்திருப்பாங்க. දවසක්ද ஒரு நாளா මුන් රොයිටර් ලෝගේ හැම එකෙක් උඹ ගිහලා බලපන් වෙලාවට එනවාද බලන්න මොන වෙලාවට ටයිම් මේක එක දවසක ඇතුළත සිදුවෙන සිදුවමක් නෙමෙයිනේ. அப்ப இவங்க ரோய்ட்டர் மாதிரி தேடி பார்த்திருப்பாங்க. இது ஒரு நாள்ல நடந்த சம்பவம் அல்ல. කොච්චර කාලයක් යන්නේ? எவ்வளவு நாளா தேடி இருப்பாங்க. අපි බයිබල් කියන්නේ එක දවසින් ඔක්කොම වුණා වගේ. நாங்கள் வாசிக்கிறது வேதாகமத்தை ஒரே நாள்ல முடிஞ்ச மாதிரி. හිතලා බලන්න පොඩ්ඩක් ඒ තැනට යන්න. நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டு சிந்தித்து பாருங்க. මම එතන ප්‍රධාන ඇමතියලා හිටියා නම් அந்த இடத்துல பெரிய ஒரு தலைவனாக நான் இருந்திருந்தால் ඇමති මේ ඇමතිට කියනවා அப்ப இந்த தலைவருக்கு சொல்வேன், ගිහලා පොඩ්ඩක් බලවරන් මම මේ පහට හරියට යාඥා කරනවද? நீ கொஞ்சம் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. சரி 5 மணிக்கு ஜெபிக்கிறானா? බලනවා. பாப்பார். ඔව් පාට යාඥා කරනවා. 5 மணிக்கு ஜெபிக்கிறார். ඊළඟ දවසේ அடுத்த நாள் ගිහලා බලන්න පොඩ්ඩක් මේ අර වෙලාවට මත යාඥා කරනවද? நீ கொஞ்சம் போயிட்டு பாரு அந்த டைமுக்கு அவன் சோதிச்சு ஜெபிக்கிறானா? அப்ப தேடி பார்க்கறாங்க. බැලුවා. பார்க்கறாங்க. ඔව් ඒ වෙලාවටම කරනවා. ஆமா அந்த நேரத்துல මේම සෙට් එක පිටින් යවන්න ඇති. இப்படி அப்படி செட்டாக அனுப்பி இருப்பாங்க. බැලුවා. பார்த்தாங்க. බල්ලා මොනවද කරේ? பார்த்துட்டு என்ன செய்தாங்க? ඔන්න රජතුමාට ගාවට ගිහලා කියනවා அந்த ராஜா இடத்துல போயிட்டு சொல்லுகிறார், රජතුමනි ராஜாவே ඔන්න දැන් මේකෙක් කිල්ලුවා මේ ඒගොල්ලන්ගේ දෙවියන්ගෙන් ඉල්ලුවා දැන් මේව සිංහ ගුවාට දාන්න ඕන. இப்ப ஒருத்தன் வந்து அந்த அவங்களோட தேவன் கிட்ட கேட்டா அவனை பிடிச்சி சிங்க கோயில போடணும். සිංහ ගුවාට දැම්මා. அந்த சிங்க கோயில போட்டாங்க. හොඳින් යවුම්කන්ද? நன்றாக செவி கொடுங்க. දානියල සිංහ ගුවාට දැම්මා. தானியேல சிங்க මොකක් கோயில කරලාද? போட்டாங்க. මොකක් කරලාද? என்ன செய்து? යාඥා කරලා. ஜெபித்ததினால. යාඥා කරලා දැම්මනේ. ஜெபித்ததினால போட்டாங்க. මම දානියල් නම්. நான் தானியலா இருந்தா. හරිද? මම දානියල් නම්. நாங்கள் தானியலா இருந்தா. දැන් දානියල් දැනගත්තා இப்ப தானியல் தெரிந்து கொண்டான். අස්සම් කරලා තියෙන්නේ. சைன் வச்சு இருக்கு. නේද? අස්සම් කරලානේ තියෙන්නේ. சைன் வச்சு මොකටද? என்னத்துக்கு? වීසා එකටද? කොයර වෙන රටකට යන්නද? விசாவுக்கு வேற நாடுக்கு போவதுக்கு. මොනාර ඉල්ලුවත් යාඥාරේ මොනාර කරන සිංහ ගුවාට වැටෙන්න. ஜெபம் பண்ணி என்ன செய்தா சிங்க கூடுக்கு போடுறதுக்கு. මම මොනවද කරන්නේ? நான் என்ன செய்யறது? මං දැන් මොකද්ද කරන්නේ? நான் என்ன செய்வேன்? ස්වාමිනී දැන් මම මොනවද කරන්නේ? ஆண்டவரே நான் என்ன செய்யறது இப்போ? මේ දවස් ටික පොඩ්ඩක් බ්‍රේක් කරලා ඉන්නද? இந்த கொஞ்ச நாள்ல கொஞ்சம் பிரேக் பண்ணிட்டு வரையலாதா? මම හිටියා නම් நான் இருந்திருந்தா දෙවියන් වහන්සේගේ විමසන්නේ නැහැ. தேவன் கிட்ட கேட்க மாட்டேன். මම මොනවද දන්නවද කරන්නේ? நான் என்ன தெரியுமா செய்வேன்? මොනවත් කරන්නේ නැහැ. ஒண்ணும் செய்ய மாட்டேன். දින 30 හරි 40 හරි මම ජපාන් එකේ ඉන්නවා. දින 30ක් හරි 40ක් හරි මම ඒ දවස් මග ඇරලා ජපාන් එකේ ඉන්නවා. 30 நாள் சரி 40 நாள் சரி நான் அப்படியே இருப்பேன். කරනව නැද්ද ඔයගොල්ලෝ? செய்வீங்களா இல்லையா? කරනව නැද්ද? செய்வீங்களா இல்லையா? ළඟ ඉන්න එකෙන් අහන්න ඔයා හිටියොත් මොනවද කරන්න කියලා අහන්නකෝ. பக்கத்துல අහන්නකෝ இருக்கவங்க නිකන් கேளுங்க. අහන්නකෝ. நீங்க இருந்தா என்ன செய்வீங்க? ආන්න சும்மா கேளுங்களேன். කට ඇරලා හපල්ලක බම් පොඩ්ඩක් මහපන් මොනවද කරන්නේ? நீங்க මොනවද இருந்தா என்ன කරන්නේ? செய்வீங்க? මොනවද කරන්නේ? මොනවද කරන්නේ? என்ன செய்வீங்க? මොනවද කරන්නේ? දින 40ක් යනකම් මොනවත් ඉල්ලන්න බෑ. ඉල්ලුවොත් සිංහ ගුවාවේ. 40 நாள் வரைக்கும் ஒண்ணும் கேட்க முடியா. கேட்டா சிங்க අවංකව கோயில. කියන්නේ. නිකන් ඉන්නවා. சும்மா இருப்பேன். හරි උත්තරේ නිකන් ඉන්න. බ්‍රදර් ඔයා මොනවද කරන්නේ? නිකන් කියන්නේ.
එයාට හිතා ගන්නත් බෑ. ඒක තමයි මොනවා அப்ப වේද හිතා ගන්න බෑ. நினைத்து பார்க்க முடியாது என்ன செய்யறது என்று. මොනවාද කරයිද? என்ன செய்வாங்க? අපි මොනවද දන්නවද කරන්නේ? நாங்க என்ன தெரியுமா செய்வோம்? අපි එහෙනම් අදටත් යාඥා කරන්නේ. நாங்க இன்னைக்கு வரைக்கும் ஜெபிச்சு கொண்டிருக்கோம். ආටනම් ඔක් කරන්න බෑ. அது நான் எனக்கு செய்ய முடியாது. ආම මේ ඔයඩ හරියන්නේ නැහැ. இந்த வேலை சரி. දවස් 40ක් නේ. 40 நாள். මගහැරලා ඉමුකෝ. கொஞ்சம் அப்படி හැබැයි இருப்போமே. ஆனால் දානියෙල් මේක නැවැත්තුවේ නැහැ. இத நிப்பாட்ட இல்ல. එයා දෙවියන් වහන්සේ දෙන්න ඕන වෙලාව දුන්නා. அவர் தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை அப்படியே கொடுத்து கொண்டிருந்தார். උඹලා අස්සම් බැරි නම් අස්සම් 200ක් හරි ගහගන්නලා මම මගේ වැඩේ நீ කරනවා. சைன் இல்லாட்டி சைன் 200 சரியாட்டி நான் எந்த வேலையை செய்வேன். ආව දානියෙල්. வந்தான் தானியேல். දානියෙල් සිංහ ගුහාවට දැම්මා. தானியேல சிங்க கோவில்ல போட்டாங்க. මතකයිද ඕක? ஞாபகம் தானே? අන්න ඕකත් දැන් තියාගන්න. அது அப்படியே ஞாபகத்துல ඔන්න දැන් வச்சுக்கோங்க. තව එකකට යන්න இப்ப යනවා. இன்னொரு இடத்துக்கு போறோம். මේකත් අපි දන්න දෙයක්. இதுவும் எங்களுக்கு தெரிஞ்ச காரியம். දානියෙල් 3 වෙනි පරිච්ඡේදේ தானியேல் 3ஆம் அதிகாரம் ඔන්න අපි කියවන්ට යනවා. நாங்கள் வாசிக்க போகிறோம். මොකක්ද? என்னது? නෙකුපත් නේසර්ගේ நெபுகாத் நேசருடைய ඌ ආදලා දුන්න රූපෙට නමස්කාර කරන එක. அந்த அவன் செய்து கொடுத்த அந்த சிலைக்கு நமஸ்காரம் பண்ணுவது. එතකොට அந்த இடத்திலே දැන් කියවන්න. இப்ப வாசிங்க. දැන් මේක මේ ඔයගොල්ලන් දන්න කියන සිය මගෙන් කියවන්න යන්නේ. அப்ப நீங்க தெரிஞ்சனால நான் இடையில හතරවෙනි சொல்ல පදේ போகிறேன். කියන්නේ 3 වෙනි පරිච්ඡේදය 4. 4ஆம் அதிகாரம் ඔක්කොම බලන්න හැම 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். එකල ප්‍රකාශකයා කෑමොර ගසා ජනයනි ජාතිනි භාෂාවෙනි හොරනෑවේද නලාවේද වීණාවේද මහා වීණාවේද කුඩා වීණාවේද මිහිරි නලාවේද සියලු ආකාර තූර්ය භාණ්ඩ වලද ශබ්දය නුඹලාට ඇසෙන විට බිම වැටි නෙබුකඩ්නේසර් රජ පිහිටුවා තිබෙන රන් රූපයට නමස්කාර කරන්ට නුඹලාට අනකරන ලද්දේය. කියන්න බද? கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் சகல ஜனங்களும் ராஜிகளும் பாசைக்காரனுமானவர்களே உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது என்னவென்றால் எக்காலம் நாகசுரம் கிண்ணரம் வீணை சுரமண்டலம் தம்புரு முதலான சகலவித கீத வாக்கியங்களின் சத்தத்தை நீங்கள் கேட்கும் போது நீங்கள் தாள விழுந்து ராஜாவாகிய நேபுகாத் நேசர் நிறுத்திய பொச்சிலையை பணிந்து கொள்ள கடவீர்கள். இங்கே கேளுங்கள். මෙතන இந்த இடத்திலே මොනවද කියන්නේ දන්නවද? என்ன தெரியுமா சொல்லுகிறாங்க? එකල ප්‍රකාශය කෑමොර ගසද්දී கட்டியக்காரன் உரத்த சத்தமாய் හොරනෑවෙන්ද හොඳින් බලන්න වචනේ எக்காலம் නලාවෙන්ද நாகஸ்வரம் වීණාවෙන්ද கிண்ணரம் මා වීණාවෙන්ද வீணை කුඩා වීණාවෙන්ද சுரமண்டலம் මීරි නලාවෙන්ද தம்பூர் සියලු තූර්ය භාණ්ඩ වලින් முதலான சகல ශබ්දය නුඹලට ඇසෙන විට கீத வாத்தியங்கள் சத்தம் බිම நீங்கள் වැටි கேட்கும் போது නමස්කාර කරන්න. தாள விழுந்து நமஸ்காரம் பண்ண வேண்டும். මේ මං අහන්නේ දෙවියන් වහන්සේට පොඩ්ඩක් හරි අවුල් වෙලාද දන්නේ නැහැ. தேவனுக்கு நான் கேட்கிறேன், தேவனுக்கு கொஞ்சம் அப்படியே குழம்பியோ தெரியா? වාද්‍ය භාණ්ඩේ වාදනය කරා කිව්වනම් නමස්කාර කරන්න කිව්වනම් වැඩි ඉවරයි. அப்ப அந்த வாத்தியங்களை வாசிக்க சொன்னால் அப்படியே விழுந்து ஹலோ, நமஸ்காரம் தேர்வாது. சொன்னால் விஷயம் முடிஞ்சு. සියලු වාද්‍ය භාණ්ඩ වාදනය කරද්දී උඹලා බිම වැටි නමස්කාර කරපල්ලා. எல்லா வாத்திய காரியங்களையும் நீங்கள் வாசிக்கும் போது அப்படியே தாள விழுந்து வணங்குங்கள் என்று சொன்னால் முடிந்து. මං අහන්නේ එහෙම කිව්වනම් හරිනේ. அப்படி சொன்ன சரிதானே? මොකද්ද මේ කියන්නේ? இங்க என்ன சொல்லுது? නලාවෙන්ද எக்கால சத்தம், හොරනෑවෙන්ද சுரமண்டலம், තූර්ය භාණ්ඩෙන්ද நாதஸ்வரங்கள், මීරි නලාවෙන්ද அந்த கருவிகள், මේ ඔක්කොම දාලා இதை எல்லாவற்றையும் வேற வேற තේරෙනවද බලන්න. මේ කොළුවේ තියාගන්න. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். අද එන්නම් දෙවියන් වහන්සේගේ වචනේ. හරිද? හොඳින් මතක් தேவனுடைய තියාගන්න. வார்த்தைக்கு මෙන්න මේක වාදනය කරද්දී இதை வாசிக்கும் போது බිම වැටි නමස්කාර කරන්න ඕන. கீழே விழுந்து வணங்க வேண்டுமா? හරිද? හැබැයි ஆனால் එතන හිටියා 3 දෙනෙක්. அங்கனைக்குள்ள இருந்தார்கள் 3 பேர். 3 දෙනා නම් තුන කියන්න. அந்த 3 பேரோட பேரை சொல்லுங்க பாப்போம். මාටින්, ලූතර්, ගෞතම් නේද? එහෙමද? මොනවාද? என்ன பேர்? 3 දෙනෙක් නමස්කාර කරේ නැහැලු. 3 பேர் நமஸ்கரிக்கவில்லையாம். කවුද? யார்? ඇහෙන්නේ නැහනේ. ஷாத்ராக், සාදක්, மேஷாக், මේෂක්, ஆபேத்நேகோ. අබෙද්නෙගොත්. තේරෙනවද? අබෙද්නෙගොත් කියන්නේ දෙන්නෙක් නෙමෙයි එක්කෙනෙක්. ஆபேத்நேகோ சொல்றது 2 பேர் இல்ல, ஒரு ஆள். මේ 3 දෙනා විතරක් இந்த 3 பேர் மாத்திரம் නමස්කාර කරේ නැහැලු. நமஸ்கரிக்கவில்லை. මොනවද වෙන්නේ නමස්කාර කරේ නැත්තම්? நமஸ்கரிக்க விட்டால் என்ன நடக்கும்? මොනවද වෙන්නේ? என்ன நடக்கும்? මොනවද වෙන්නේ? என்ன செய்வார்கள்? නමස්කාර නැත්තම් කසෙන්ද ගහන්නේ. நமஸ்கரிக்க விட்டால் වේවල අරගෙන නමස්කාර එහෙමද කිව්වේ? சாட்டையில මොනවද அடிப்பாங்க, වෙන්නේ? இல்லாட்டி பிரம்ப எடுத்து அடிப்பாங்களா? ගිනි
උදුනකට දාන්න. அந்த நெருப்பு தணலிலே போடுவார்களாம். බෙල්ල කපල මැරුණා නම් ඒක එකක්. கழுத்தை வெட்டி கொண்டா பரவாயில்ல, அப்படியே விஷம் ගිනි முடிஞ்சு தானே. උදුන පිච්චෙනවා. நெருப்புல போட்டா அப்படியே வெந்து අරේ සිංහ கொண்டிருக்கும். ගුවාව. அங்கே சிங்க குகை, මේ ගිනි උදුන. இங்க இருக்கிற நெருப்பு හොඳට தணல், මතක. ගිනි උදුනක්. நெருப்பு தணல்கள். හැබැයි 3 දෙනෙක් විතර නමස්කාර කරේ නෑ. ஆனால் 3 பேர் நமஸ்கரிக்கவில்லை. මේ අහන්නකො මේ එන්නෝ කියන්න. இங்க வாங்களேன். එතන මේ සාදක් මේසත් අබෙද්නෙගොත් කියන්නේ යුදායෙන් නැත්තම් යුදායෙන් නම් අහපු අය. அந்த சாத்ராக் மேசாக் நெபோ ஆபேக் நேகோ சொல்றது அந்த யூத தேசத்துல இருந்து வந்தவர்கள். එතන ඒගොල්ලන් විතරක් නෙමෙයි යුදෙව් ජනයාට හිටිය තව හිටියා. அந்த யூத ஜனங்கள் அவர்கள் மாத்திரமல்ல, இன்னும் நிறைய பேர் இருந்தார்கள். අනිත් ඔක්කොම වැන්දා. மற்றவங்க எல்லாரும் வணங்கினாங்க. මේ 3 දෙනා වැන්දේ නෑ. இந்த 3 பேர் மட்டும் வணங்கவில்லை. ඔයගලන්ට තේරෙනවද? உங்களுக்கு விளங்குதா? එතන අපි මොනවද කරන්න කියලා ඇහුවනම්. அந்த இடத்துல நாங்கள் என்ன செய்வோம்னு கேட்டா, එන්නකො බයිබලේ තියෙනවා. හරිද? ඔන්න. උඩට එන්නකො. அப்படி மேல வாங்களேன். දැන් මෙන්න සිදුවීම සිද්ධ. இப்ப இங்க நிக்கல சம்பவம். සාදක් ඉන්න මේ මොකද්ද? சாத்ராக் மேசாக் මේ සාදක් මේසත් අබෙද්නෙගොත්. මේ 3 දෙනාගෙන් එක නමක් කියන්න ඔයාව කැමති சாத்ராக் කෙනෙක්. மேசாக் ஆபேக் நேகோ. මේසත්. මෙයා මේසත්. மேசாக் මම සාදක් ඔයා අබෙද්නෙගොත්. ஆபேக் நேகோ. 3 දෙනා වගේ කොල්ල 3 දෙනා වගේ ඉන්නවද? அந்த 3 பேரும் பொடிய වෙනවනේ. සුපිරි 3 දෙනෙක් වගේ ඉන්නවනේ. பொடிய மாதிரி இருக்கோம் தான். හරි දැන් අපි 3 දෙනා ඉන්නේ. நாங்க 3 பேர் இருக்கோம். දැන් ඔන්න එනවා. හොඳින් යවුම්කම් දෙන්න. எங்களுக்கு கேளுங்க, நல்லா செவி கொடுங்க. දැන් මොනවද කියන්න යන්නේ? இப்ப எங்களுக்கு என்ன நடக்க போகுது? ඔන්න දැන් අසව් கேளுங்கள் கேளுங்கள். මෙන්න නෙකුපත් නේසර්ගේ පණිවිඩය. இந்த நெபுகாத்நேசருடைய வார்த்தை සියලු ජාතීන්ට කරන පණිවිඩයයි. எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கிற விஷயம். නෙකුපත් නේසර්ගේ රූපයට දෙවියන්ට නමස්කාර කරේ නැතිනම්, நெபுகாத்நேசருடைய அந்த சிலைக்கோ தேவனுக்கோ வணங்காவிட்டால், නමස්කාර කරන්නේ නැති හැම කෙනෙක්ම ගිනි උදුනට දාන්න යනවා. அந்த வணங்காத ஒவ்வொருத்தரையும் அந்த நெருப்பு தணலிலே போட போகிறோம். වීණාව වාදනය කරද්දී, அந்த தம்புரு வாசிக்கும் போது, හොරණෑව වාදනය කරද්දී, எக்காலம் ஊதும் போது, මීරි වීණාවෙන් වාදනය කරද්දී, அந்த சுரமண்டலிலே வாசிக்கும் போது, නුඹලා බිම වැටි නමස්කාර කළ යුතුමයි. நீங்கள் தாழ விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். මෙය රාජ්‍ය අනක්්‍ය. இது ராஜாவுடைய கட்டளை. ඌ කියලා යන්න ගියා. இதை சொல்லி அவன் போயிருப்பான். දැන් ගැලවෙන්න මාර්ගයක් නැහැ. இப்ப தப்பி போறதுக்கு வழி இல்ல. කොල්ල 3 දෙනා ඉන්නවා. அது பொடி மார்க்க 3 பேர் நிக்கிறாங்க. දැන් මෙහෙම ඉන්නවා. இப்படி இருக்கிறாங்க. මොකක් ඇහෙද්දිද? என்ன கேட்கும் போது, මොකක් ඇහෙද්දිද? என்ன கேட்கும் போது, ගාතිද? මොකක් ඇහෙද්දිද? அந்த ஹூ சொல்லும் போதா, වාද්‍ය භාණ්ඩ. அந்த வாத்தியங்கள் கேட்கும் போது, ඉන්නෝනේ ගැම්මට පොඩ්ඩක්. මෙහෙම ඉන්න. හොඳින් අහන්න. මේ 3 දෙනා இந்த 3 பேரும் ඔයා මේසක් නේ. මම කවුද? මටත් මට නමත් අමතුකුණානේ අර ගින්න උදුනට දානවා කියද්දි. මම සාදක් මේ අබෙද්නෙගොත්. ඒ වගේම ඉන්නවා. இந்த හරිද? 3 பேரும் அப்படியே நிக்கிறோம். දැන් මෙහෙම ඉන්නවා. இப்ப இப்படி நிக்கிறாங்க. දැන් ඔන්න සෙට් එකම ඉන්නවා. இப்ப அந்த ஜனங்கள் அப்படியே இருக்கிறாங்க. එතන හිටපු මොනවද කරන්නේ නැත්තේ? அங்கனிக்குள்ள இருந்தவங்க என்ன தெரியுமா செஞ்சிருப்பாங்க? මොනවද කරන්නේ නේ දේශනාවේ මාර්තුකාව? என்ன பிரசங்கத்தின் தலைப்பு? මොකද්ද කරන්නේ? என்ன செய்யறது? එතනින් මොනා කරන්නේ නැද්ද? அந்த இடத்துல இருந்து என்ன අසව් செஞ்சிருப்பாங்க? අසව් කියද්දිම බිමට නමස්කාර කරන්න ඇති. அந்த கேளுங்கள் கேளுங்கள் சொல்லும்போது அப்படியே கும்பிட்டு இருப்பாங்க கீழே ඕ விழுந்து. හරි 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 ඉතින් හරි වඳින්නම්. சரி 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 நான் கும்பிடுறேன். දැන් ඔන්න இப்ப பாருங்க, අපි 3 දෙනා බලන් ඉන්න. நாங்க 3 பேர் பார்த்து கொண்டிருக்கோம். ඔන්න දැන් වැඩි පටන් ගන්න යනවා. இப்ப வேலையை துவங்க போறாங்க. ඔන්න දැන් වැඩි පටන් ගන්න. இப்ப வேலையை துவங்க போறாங்க. කිනින් දාන්න. තව සද්දය. තවත් සද්දය. right තියන්න. දැන් මොනවද කරන්න ඕන? එතන ඉඳන් ආයෙ දාන්න. இப்ப என்ன செய்ய வேண்டும்? මොනවද කරන්න ඕන? என்ன செய்ய வேண்டும்? මුංගෙන් අහනට වැඩිය හොඳයි සත්වත්ති කියලා සත්තුන් අහන. මොනවද කරන්න ඕන? என்ன செய்ய வேண்டும்? ආ? දාපන්. நமஸ்கரிக்க வேண்டும். ඔල්ල වගේ ඉන්න ඕන. අර ඔක්කොම දැන් වැඳගෙන ඉන්නේ. இந்த ஜனங்கள் எல்லாம் அப்படியே நமஸ்கரித்து கொண்டிருக்கிறாங்க. තේරෙනවද? விளங்குதா? ඔබ හිටියන මොනවද කරන්නේ? நீங்கள் இருந்தா என்ன செய்வீங்க? මොනවද කරන්නේ? என்ன செய்வீங்க? සද්දෙටම වඳිනවා. அந்த சத்தத்துக்கே කරන්නේ கும்பிடுவீங்க. செய்வீங்களா இல்லையா? කරන්නේ නැද්ද? செய்வீங்களா இல்லையா? සද්දෙටම වඳිනවා.
ඉන්නවා. அந்த சத்தத்துக்கே அப்படியே සත්‍ය හැල් கும்பிடுவீங்க. ඌන් දාලා ගාතිය මුං ටික ඇඳලා ඇති. அப்ப அந்த ஊன்னு சத்தம் வரக்கூட මම அப்படியே හිතන්නේ කොහොමද කොහොම விழுந்திருப்பாங்க. ඉන්න ඕන? මෙයාන්ට මොනවද දන්නද වෙන්නේ? என்ன தெரியுமா நடக்கும்? දැන් අපි තුන් දෙනා මෙහෙම ඉති මම හිතන්නේ එහෙම. நாங்க 3 பேர் இப்படி இருக்கக்குள்ள දැන් අර සෙට් එක වැදන් ඉන්නේ. அந்த எல்லாரும் கும்பிட்டு கொண்டிருக்காங்க. බයක් දැනෙන්නේ නැද්ද? அந்த பயம் வராதா? හලෝ දැනෙන්නේ නැද්ද? பயம் வராதா? දැනෙන්න ඕන. வரணும். දැන් මෙහෙම ඉන්නවා. இப்படி இருக்கிறாங்க. ගිනි උදුනට දාන්නේ. அந்த நெருப்பு தணலுக்கு போட போறாங்க. මෙහෙම ඉද්දි இப்படி இருக்கும்போது අනිත් සෙට් එකත් මේ වැඳගෙන ඇති. அப்ப இவங்க எல்லாம் அப்படியே கும்பிட்டு கொண்டிருப்பாங்க. එකෙක් මේම බිම බුදියගෙන අදින ඇති. මේ කවුරු එන්නේ පොඩි එකෙක්ගෙන්? මේන පුතා බරම. දැන් මේ අහන්න හොඳට මෙයා කන මේක තමයි සීන් එක. இதுதான் පේනවද? சம்பவம். පේන්නේ නැත්තම් මෙතනට එන්නකෝ. දැන් මෙහෙම ඉන්නවා. இப்படி இருக்காங்க. ඔයා වැඳගෙන ඉන්න ඕන පුතා. මගට නෙමෙයි අයි පැත්තේ. මේ හොඳ හරිද හොඳ. දැන් ඔක්කොම වැඳගෙන ඉන්නවා. இப்ப எல்லாம் கும்பிட்டு கொண்டிருக்காங்க. මූත් යුදෙවෙක් කියලා හිතන්නකෝ. இப்ப இவரும் මෙයාත් වැඳගෙන ඉන්නේ. இவனும் கும்பிட்டு අපි கொண்டிருக்காங்க. සෙට් එක මෙහෙම ඉන්න. හොඳ පපුව දාලා මේ එන්න. මේසක් වගේ ඉන්නවා නිකන් බින්දෝ ගහන එක. මේසන් පාස් කරගෙන මෙහෙම ඉන්න ඕන. இப்படி நிக்கிறோம். දැන් මෙයා අදින්න මගේ කල්සෙමින් අදින්න. இப்ப இவர் அதின் கலசனை பிடிச்சி මූණ බලලා අදින්න ඕන පුතා මාව. மூஞ்ச பார்த்து இழுக்கணும். මූණ බය මැරෙන්න බය එකෙක් නෙවෙයි hinaගෙන මදිනවා. හරිද? මොනවද වෙන්නේ? என்ன நடக்கும்? කල්සෙම ඇදලා ඉඳගනින් බං පස්සේ මොනවාරි කරන්න පුළුවන් ඉඳගනින්. அவ பிடிச்சி இழுக்கறாங்களே உட்கார உட்கார පොඩ්ඩ වැඳපන්. நீ கொஞ்சம் அப்படி கும்பிடு. පිටිපස්සින් නුන් බලන්න අර බල අර තුන් දෙනා විතරක් ඉරන් ඉන්නවා. நிக்கிறவங்க சொல்லுவாங்க அவங்க ஒரு பாரு, தேர்வு. 3 பேர் நின்னு கொண்டிருக்காங்க. මේ හන්න இங்க கேளுங்க. අර සද්ද ඇහෙති මොකලා මොනවද දන්නවද කරන්නේ? அந்த சத்தம் கேட்கும் போது என்ன தெரியுமா செய்வீங்க? පස්සේ බලමු දැන් නම් වැන්දා. பிறகு பாப்போம் இப்ப நான் கும்பிட்டோம். කරනවද නැද්ද? செய்வோமா இல்லையா? කරනවද නැද්ද? செய்வோமா இல்லையா? අනිවාර්යයෙන්ම කරනවා. கட்டாயம் செய்வீங்க. මේ අපි තුන් දෙනා හිටියා නම් இந்த 3 பேர் நாங்கள் இருந்தா මේක එක දවසක වෙච්ච සිදුවීම මොකුත් නෙමෙයි. இது ஒரு நாள்ல நடந்த சம்பவமும் இல்ல. දවස් කීපයකට කලින් නිවුස් එකෙන් ඇති. எத்தனையோ நாளுக்கு முதல்ல நியூஸ் வந்திருக்கும். මේසක් නේ. මේසක් මේ දැන් මාර කේස් එක மேஷாக்கு இப்ப நல்ல வேலை தான். දැන් මුන්ට වඳින්න කියන මුන් වර සද්දය ඇද්දි இப்ப இவனை கும்பிட சொல்றாங்க சத்தம் வரும்போது ඔයා මොනවද කරන්නේ? என்ன செய்யறது நீ? චුට්ටක් වදින්න. ஆனா கொஞ்சம் கும்பிடுவோம். අබෙක් නේ ගොත්. ஆபித்நகோ දැන් කාලේ මේසක් හිටියන ඕක තමයි කියන්නේ. இந்த காலத்துல மேஷாக்கு ஆபித்நகோ தான் இப்படி தான் சொல்லுவாங்க. අබෙක්ගෙන් අහනවා. ஆபித்நகோ கிட்ட கேக்குறாங்க. දැන් මුන් අනිවාර්යයෙන් නලාව ගහනවා. இவன் அடிக்கிறாங்க இத මොනවද කරන්නේ? என்ன செய்வீங்க? මොනවද කරන්නේ? நமஸ்காரம் කරන්න. වඳින්නේ වඳින්නේ මමනේ මැද ඉන්න එක. මං තමයි ආත්මිකම එක. அப்ப நடுவுல இருக்கு. මොකද්ද මගේ නම? ආවිකුලේ இருக்கிறது. නමත් මතක නැහැ. හරි මොකෙක් සාදා. சாத்தா. සාදා ඔයගලන් දෙනවන මේ ඒක නෙමෙයි. අපි ඉස්සලා වඳිමු. நாங்க முதல்ல கும்பிடுவோம். වැඳලා ඉවරලා கும்பிட்டுட்டு ආය දින 40ක් අපි නිරාරෙමු. 40 நாள் திரும்ப உபவாசம் இருப்போம். නිරාරලා පව්කමාව අරගෙන அந்த பாவ மன்னிப்பை எடுத்துட்டு ලේකපන් දේශර පස්සේ දෙමු අපි තුන් දෙනා වැඩි ආ. එවිගණේසේ පෙර උන්ට கொடுப்போம். දෙන්න පුළුවන් අපේ දෙවියන් වහන්සේ ජීවමානයි. எங்கட தேவன் ஜீவனுள்ள நாங்க பெற கவனம் කරන්නේ නැද්ද? செய்வோமா இல்லையா? හැබැයි මේ තුන් දෙනා මොනවද දනා කරේ? அந்த 3 பேர் என்ன தெரியுமா செய்தார்கள்? පාපුව දැම්ම දාන්න පපු ඉස්සරහට. බය නැතුව දාන්න. දාන්න ඇත්තටම මේ. நெஞ்ச முன்னுக்கு போட்டுட்டு අන්න අපි නම් වඳිත් ඔගේ අපි නම් වඳින්නේ නැහැ. நாங்கனா கும்பிட மாட்டோம் உன்னை. මෙහෙමම හිටියා. அப்படியே இருந்தாங்க. නියමම කොල්ල තුන් දෙනා. நல்ல 3 பொடியமார்கள். ඇත්ත නෙවෙයිද කියන්න? உண்மை இல்லையா? දානියෙල්ව தானியேல සෝදිසි කරලා බැලුවා. சோதித்து பார்த்தார். අපි ජීවිතේ කතා මොනවද කිව්වේ? என்ன அந்த இது உபாகமத்திலே சொன்னது? නුඹලා මුළු நீங்கள் முழு ආත්මයෙන් ஆவியோடும் මොනවාද මුළු සිතින්ද இருதயத்தோடும் ප්‍රේම කරනවාද සෝදිසි කරනවලු. அன்பு கூறுகிறீர்களா என்று சோதித்து பார்க்கிறார். දානියෙල්ලත් බැලුවා. தானியேலையும் பார்த்தார். මුන් තුන් දෙනාත් බලනවා. அவங்க 3 பேரையும் பார்க்கறார். සෝදිසි කරනවා කියන්නේ ෆන් එකේ නිදියගෙන ඉඳලා දෙවියන් වහන්සේ සෝදිසි කරන්නේ නැහැ. அந்த தூங்கி கொண்டிருந்த அப்படியே ஃபன் நடந்துட்டு அப்படி ප්‍රශ්නයකදී சோதிக்கிறது இல்ல. பிரச்சனையில ප්‍රශ්නයක තමයි සෝදිසි කරන්නේ. பிரச்சனையில தான் சோதிப்பார். මෙයා මාත් එක්ක ඉන්නවද? இவன் என்னோட இருக்கிறானா? මූ මාව අත්හැරලා යයිද? இவன் என்ன கைவிட்டுட்டு போறானா? නෑ මේ තුන් දෙනා. இந்த 3 பேரும் පාපුව ඉස්සරහට දාගෙන මෙහෙම කරලා හිටියේ. அந்த நெஞ்ச நிமித்தி கொண்டு முன்னுக்கு අපි அப்படியே වදී நின்னாங்க. මූට நாங்க கும்பிடுவோம் இவனுக்கு. දානවා නම් දාපන් ගිනි උදුර වදින්නේ නැහැ කිව්වා. போடுறதா போடு, நாங்க கும்பிட மாட்டோம். අරක තව හත් වතාවක් රත් කරනවා. அந்த நெருப்பை 7 தடவை இன்னும் அதிகரிக்கிறாங்க. එක වතාවේ ஒரு தடவையா? නෙකුපත් නේසගේ මූණ විකෘති වෙලා කියනවා හත් වතාවක් රත් කරපන් මූණ දාන්නම ඕන. நேசருக்கு அந்த கோபம் வந்து 7 தடவை அதிகரிக்க சொல்லுங்க. මේ අහන්න අලෝ කොහම කොච්චර රත් වුණාද දන්නවද? எவ்வளவு கூடுனுச்சு தெரியுமா? මේ තුන් දෙනා අරන් ගිය මිනිස්සු ටික ඉන්නවනේ උගේ සොල්දාදුවෝ ටික. இந்த இவங்க 3 பேரையும் கொண்டு போன அந்த சேவகர்கள் இருக்காங்க தானே. ඒකට දාන්න කලින් උන් ටික මැරුණා හලු වෙලා. இவங்கள போடும்போது அவங்க செத்துட்டாங்க கருகி. මේම යන්න කලින් හලු වෙලා මැරුණා නම් කොච්චර රසණයක් ඇතිද? அப்படி போ முதலே கருகி சாகறத எவ்வளவு நெருப்பு. මොනවද මේ උනේ? என்ன நடந்தது? මේ තුන් දෙනා නැමේ වැන්දේ. இந்த 3 பேரும் இல்ல கும்பிட்டது. මාර වැඩේ වෙන්නේ. சரியான காரியம் එන්නෝ தான். කියන්න. இங்க வாங்களே.
මොකද්ද නම? මොකද්ද? මේෂාක්. මේෂාක්ගේ නමත් අබෙද්නෙගෝගේ නමත් ஷாதாக்ගේ නමත් ඇත්ත නම් නෙමෙයි. மேஷாக்குடைய பேரும் சாத்ராக்குடைய பேரும் ஆபேத்நேகோவுடைய பேரும் உண்மையான பேர் அல்ல. ඇත්ත නම් නෙමෙයි. உண்மையான பேர் அல்ல. බබිලෝනියට අරන් ආවන් පස්සේ பாபிலோனுக்கு கொண்டு வந்த பிறகு නපුංසකෙක් හිටියා රජතුමා ළඟ. அந்த ஒரு அன்னகர் இருந்தார் அந்த ராஜா கிட்ட. ඒ නපුංසකයා තමයි මේ නම් ටික දෙන්නේ. அந்த அன்னகர் தான் இந்த பெயர்களை இவங்க மூணு பேரும் போட்டது. මෙයාගේ ඇත්ත නම් කොයිද දන්නවද තියෙන්නේ? அவங்களோட உண்மையான பேர் எங்க தெரியுமா இருக்கு? දානියෙල් පොතේ පළවෙනි පරිච්ඡේදයේ තියෙන්නේ. தானியேல் புத்தகத்திலே முதலாம் ඒක அதிகாரத்திலே පෙරලන්න இருக்குது. ඕනේ නැහැ. அதை திருப்ப தேவையில்ல. හරිද? දානියෙල්ගේ නමත් මොනවද දන්නවද? වෙනස් කරා බබිලෝනට ආවන් පස්සේ. தானியேலோட பேரையும் அந்த பாபிலோனுக்கு போன பிறகு வித்தியாசம் பண்ணார். අපි ඉස්සල්ලාම நாங்கள் முன்னுக்கு මොකද්ද නම? මේෂාක්ගේ නම බලන්න යනවා. மேஷாக்குடைய பேரை பார்க்க ඔන්න போறோம். බලන්නකො මේෂාක්ගේ නම මොකද්ද කියලා ඉවරලා. மேஷாக்குடைய பேரை பாருங்கள் என்னன்னு. ඔන්න බලන්න දැන්. இந்த பாருங்க. ඔයාගේ නම මොකද්ද දාන්නකොනේ නැත්ද? அந்த மேஷாக்குடைய பேரை பார்ப்போம். ඒකද බය වෙලා ගියාද? මේ අහන්න. මේෂාක්ගේ නම මොකද්ද? அந்த மேஷாக்குடைய பேர் என்ன? ඒබ්‍රේව් නම ඇහෙන්නේ මිෂායල්. மிஷாயேல். බබිලෝනට ආපු නම මොකද්ද? பாபிலோன் அவர்கள் போட்ட பேர் என்ன? මොකද්ද? මේෂාක්. மேஷாக். එහෙනම් ඒ මිෂායල්ගේ නමේ තේරුම මොකක්ද? அந்த மிஷாயலுடைய பேரின் அர்த்தம் මොකක්ද என்ன? නමේ තේරුම? අයියෙන් කියන දෙවියන් වහන්සේ සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? දෙවියන් වහන්සේට සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? එයාගේ නමේ තේරුම මොකක්ද? அவருடைய பேரின் அர்த்தம் என்ன? දෙවියන් වහන්සේට தேவனுக்கு සමාන ஒப்பான මතකයිද? කවුද? யார்? මම කවුද? සාදා. දාන්න බලන්න. இவர் யார்? சாத்ராக். ඔන්න බලන්න එයාගේ නම. சாத்ராக்குடைய அந்த பேரின் அர்த்தம் பாருங்க. හොඳින් බලන්න දැන්. நல்லா பாருங்க. ටක් කරලා දාන්න. මොකක්ද ඔය දැන් මේ? හරි රයිට් හරි. එයාගේ නම මොකක්ද? அவருடைய பேர் என்ன? ඇත්ත නම ඔරිජිනල් නම අනනියා. அவனுடைய உண்மையான பேர் வந்து அனனியா. මොකද්ද නම? என்ன பேர்? අයියෙන් කියන්නේ හැමෝම. என்ன பேர்? අයියෙන් කියන්නේ. අනනියා. அனனியா. බබිලෝනියට අර නපුංසකයා දාපු නම මොකද්ද? அந்த பாபிலோனில் அன்னகர் போட்ட பேர் என்ன? சாத்ராக். එයාගේ නමේ තේරුම මොකද්ද? அந்த பேரின் அர்த்தம் என்ன? දෙවියන් වහන්සේ මාගේ කරුණාවයි. தேவன் என்னுடைய හලෝ අපිට ගහන්නකො. அடைக்கலமானவர். දෙවියන් වහන්සේ தேவனானவர் මාගේ කරුණාවයි. என்னுடைய அடைக்கலமானவர். ඔන්න ආබේත් නෙගෝත්ගේ නම එනවා. அந்த ஆபேத் நேகோவுடைய பேர் එයාගේ නම මොකද්ද? அவருடைய பேர் என்ன? අසරියා. அசரியா. අසරියා නම වෙනස් කරා කවුද? අර නපුංසකයා. බබිලෝන නම මොකද්ද? ආබේත් නෙගොත් කියන එක. அசரியாவோட பேரை அந்த பாபிலோனிலே மாத்தினது என்ன? ஆபேத் நேகோ. එහිබ්‍රේව වලින් எபிரேய மொழியிலே අසරියා නැත්නම් අසරී කියලා කියන අසරියා කියනවා අසරී කියලා එනවා නම් அசரி அந்த பேர் வர்றதா இருந்தால் උදව් உதவி. යා யா. දෙවියන් වහන්සේ. தேவனானவர். මොකද්ද නමේ තේරුම? அந்த பேரின் அர்த்தம் என்ன? දෙවියන් වහන්සේ උදව් කරයි. தேவன் உதவி செய்வார். ඔන්නින් යවුම්කම් දෙන්න. නැත්තම් දෙවියන් වහන්සේ මාගේ උපකාරයයි. அப்படி இல்லாவிட்டால் தேவன் எனக்கு உதவி செய்வார். දෙවියන් වහන්සේ මාගේ ආධාරයයි. தேவன் எனக்கு உதவி செய்வார். දාන්නකො නම් සෙට් එකේ දැන් තුන් එකක් මොකද්ද මෙයාගේ නමේ තේරුම? இப்ப இவருடைய பேரின் அர்த்தம் என்ன? දෙවියන් වහන්සේ සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? මගේ නමේ තේරුම මොකද්ද? නැත්නම් මගේ නෙමේ අනනියාගේ නමේ තේරුම அனனியாவோட அந்த பேரின் அர்த்தம் என்ன? දෙවියන් වහන්සේ මාගේ කරුණාවයි. தேவன் எனக்கு அடைக்கலம். අසරියාගේ නමේ තේරුම அசரியாவுடைய பேரின் அர்த்தம் දෙවියන් වහන්සේ தேவனானவர் உதவி செய்வார். කෙනෙක් ඉන්නවා. இன்னொருத்தர் இருக்கிறார். දානියෙල්. தானியல். දානියෙල්ගේ නම දානියෙල්. தானியல்ட பேர் என்ன? අර නපුංසකයා වෙනස් කරා. அந்த அன்னகர் மாத்தினார். බෙල්ටේෂර් කියන නම. பெல்தேஷார். දානියෙල්ගේ නමේ තේරුම தானியலுடைய பேரின் அர்த்தம் දෙවියන් වහන්සේ මාගේ විනිශ්චය කරුවානෝය. தேவன் என்னுடைய நீதி பாரகர். මාර නම් ටිකක් නෑනේ. சரியான பெயர்கள் கொஞ்சம் தான். තේරෙනවද? அருமையான பெயர்கள். දෙවියන් වහන්සේ මාගේ විනිශ්චය කරුවානෝය. தேவனானவர் என்னுடைய நீதி பாரகர். ඔයාගේ නමේ තේරුම මතකද? දෙවියන් වහන්සේ සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? මෙයාගේ නමේ තේරුම මොකද්ද? என்னுடைய பேர் என்ன? මොකද්ද? தேவன் நீதி பாரகர். දෙවියන් වහන්සේ උදව් කරයි. මගේ නමේ තේරුම මගේ කියන්නේ කවුද? දෙවියන් වහන්සේ මාගේ කරුණ. දානියෙල්ගේ නම මොකද්ද? தானியலுடைய பேர் என்ன? දානියෙල්ගේ නම தானியலுடைய பேர் කවුද? யார்? දෙවියන් වහන්සේ தேவனானவர் මාගේ
என்ன தேவனானவர் විනිශ්චයකාරයා. දෙවියන් වහන්සේ මාගේ විනිශ්චයකාරයා. நீதிபாரகர். දෙවියන් වහන්සේ මාගේ විනිශ්චයකරුවානෝය. தேவனானவர் என்னுடைய நீதிபாரகர். මාගේ என்னுடைய මෙයාගේ නම මොකද්ද? උදව් කරනවාය. தேவன் உதவி செய்பவர். මගේ නම இவருடைய பேர் කරුණාවය. දෙවියන් වහන්සේට සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? හලෝ තේරෙනවද? මාර බලකොටුවක් මේක. நல்ல ஒரு பேர். තේරෙනවද මගේ? නමේ තේරුම දානියෙල්ගේ தானியேலுடைய பேரின் அர்த்தம் දෙවියන් වහන්සේ මාගේ தேவன் විනිශ්චයකාරයය. தேவன் நீதிபாரகர். දෙවියන් වහන්සේ උපකාරයයි. தேவன் உதவி செய்வார். දෙවියන් වහන්සේ මාගේ කරුණාවයි. தேவன் என்னுடைய இரக்கமானவர். දෙවියන් වහන්සේට සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? දෙවියන් වහන්සේ මාගේ විනිශ්චයකාරයය. දෙවියන් වහන්සේ උපකාරය. දෙවියන් වහන්සේගේ කරුණාවයි. දෙවියන් වහන්සේට සමාන කවුද? ஆமென். තේරෙනවද? තේරෙන අය අතුස්සන්න. ඉඳ ගන්න. මෙන්න. දානියෙල්ට යන්න කිව්වේ. නමේ තේරුම දන්න තුන් දෙනා වඳී කියලා හිතනවද? அந்த பேரின் அர்த்தம் தெரிந்த 3 பேர் வணங்குவார்கள் என்று ගිනි நினைக்கிறீர்கள். උදුනට දැම්මා. அந்த நெருப்பு தணலுக்கு එල්ලෝ කියන්න. போட்டார்கள். මේ තුන් දෙනා ගිනි උදුනට දැම්මා. அந்த நெருப்பு தணலிலே போட்டார்கள். ගිනි උදුනට දාද්දී அந்த நெருப்பு தணலுக்கு போடும்போது නමේ තේරුම அந்த பேரின் அர்த்தம் தேவன் உதவி செய்வார். කාගේද? யாருடைய? අනනියා අබේත්නගෝගේ නමේ තේරුම ஆபேத்நேகோட பேர் දෙවියන් වහන්සේ தேவனானவர் උදව් කරයි. உதவி செய்வார். මට මගේ අනනියාගේ නම කරුණාවයි. தேவனுடைய கிருபை. සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? ගිනි උදුනේ ඉද්දී நெருப்பு தணலில் இருக்கும்போது උදව් කරාද නැද්ද? உதவி செய்தாரா இல்லையா? හලෝ උදව් කරා නැත්ද? உதவி செய்தாரா இல்லையா? ගිනි උදුනේ ඉද්දී කරුණාව දැක්ුවේ නැද්ද? அந்த தணலில் இருக்கும்போது கருணை காட்டினாரா இல்லையா? දෙවියන් වහන්සේට සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார்? උන්නේ නැද්ද? நடக்கவில்லையா? දැම්ම මු තුන් දෙනා 3 பேரையும் போட்டார்கள். දාලිවරලා போட்ட பிறகு නෙබුවත්නේසර් நெபுகத்நேசர் கண்ணை இதாக்கி பார்க்கறான். මේ මේවරෙන් පොඩ්ඩක් இங்க வா, இங்க வா, මේනවරේ இங்க வா. මේ අපි තුන් දෙනෙක්නේ දෙන්නේ. 3 பேரை தானே அங்க போட்டது. මේ වැරදිලා අපේ එකෙක්ව දෙන්නද? இன்னொருத்தனை போட்டீங்களா? எங்கட නැත්නම් ஒருத்தனை? මගේ ගෑණියව දෙන්නද බං? என்னடா அந்த மனைவியை මේ போட்டீங்களா? හතර දෙනෙක් ඉන්නවනේ බං. 4 பேர் இருக்காங்க தானே. ඒ එක්කෙනෙක්ගේ එයාගේ ස්වරූපේ මොකක් වුණා කියලාද? அவருடைய அந்த சுரூபம் எப்படி இருந்ததா? මොන වගේ කියලාද එයාගේ ස්වරූපේ? எந்த மாதிரி இருந்ததா? ඔන්න බලන්න. பாருங்க. හරි වයින්ද ගන්න. මොකද්ද? කොතන තියෙන එක? 25. උත්තර දෙමින් ඔන්න බලන්න කියනවා මිනිස්සු 4 දිනක් නිදාස්ව කිසිදු උපද්‍රවයක් නැතුව ගිනි මැදින් ඇවිදිනවා මට පෙනිනි 4 වෙනියගේ පෙනීම දෙවියන් වහන්සේගේ පුත්‍රයට සමානයි කිවෝය. அதற்கு அவன் இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியிலே நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். මට තියෙන ප්‍රශ්නේ මොනවද දන්නවද? எனக்கு இருக்கிற பிரச்சனை என்ன தெரியுமா? නෙගුපත් නේසර්ට කවුද කිව්වේ මෙතන ඉන්න දෙවියන් වහන්සේ කියලා ඉවරලා. நேபுகாத்நேசருக்கு யார் சொன்னது? இன்னைக்கு இருக்க தேவனானவர். මේ අහන්න இங்க கேளுங்க. ප්‍රශ්නයක් பிரச்சனை තුන් දෙනාටම 3 பேருக்கும் සෝදිසි කරලා බලනවා. சோதித்து பார்க்கிறார். උඹලා මුළු ආත්මයෙන් நீங்க முழு இருதயத்தோடு මුළු සිතින් මට ප්‍රේම කරනවාද? முழு ஆத்மாவோடும் இருதயத்தோடும் நீங்க என்னை සෝදිසියක් நேசிக்கிறீர்கள். මේ තුන් දෙනාම சோதித்து பார்க்கிறார் அந்த 3 වය பேரும். නැතුව හිටගත්තා. பயப்படாமல் நின்று கொண்டார்கள். දෙවියන් වහන්සේ දැක්කා. தேவனானவர் கண்டார். මුන් තුන් දෙනා බලපංකෝ බං. இவனுங்க 3 பேரையும் අර பாருங்க. එහෙම හිතන්න. அப்படி நினைங்க. දෙවියන් වහන්සේ මේ මුන් තුන් දෙනා බලංකෝ. இங்க பாருங்க 3 பேரையும். ෆිට් කොල්ල වගේ හිටියන්නේ පපු ඉස්සරහට දාගෙන. நல்லா ஃபிட்டா இருந்தாங்க தானே 3 பேரும். දැන් නෙගුවත් නේසර හතරෙනියව දකින්නවා. அப்ப நெபுகாத்நேசர் அந்த 4வது வரை காண்கிறார். මේ අහන්න. இங்க கேளுங்க. මෙන්න මුළු සිතින් ප්‍රේම කරන මනුෂ්‍යයා. அப்ப அந்த முழு இருதயத்தோட நேசிக்கிற அந்த 3 මෙන්න பேரும். මුළු ආත්මයෙන් ප්‍රේම කරන முழு அந்த මනුෂ්‍යයා. ஆத்மாவோடு நேசிக்கிறவர்கள். අපි මොනවා කරයිද? நாங்கள் என்ன செய்வோம்? අපි අනිවාර්යයෙන්ම වදිනවා. நாங்கள் கட்டாயமாக අපි வணங்குவோம். අනිවාර්යයෙන්ම දාලා දුවනවා. நாங்கள் அப்படியே போட்டுட்டு ஓடுவோம். ඊටියා ගිනි උදුනට දැම්මා. அந்த 3 பேரையும் போட்டார்கள். මේ හතර දෙනාම හතර දිනේ කොහොඳට ඇවිද அப்ப ඉන්නවා. அந்த 4 பேரும் அப்படியே நடந்து கொண்டிருக்காங்க. නියමටම ඇවිද ඉන්නවා. நல்லா நடந்து கொண்டிருக்காங்க. හොඳට ඇවිද ඉඳිද්දී அப்ப நல்லா நடந்து கொண்டிருக்கும் போது පිස්සු ඇදිලා වගේ නෙබුකද්නේසර් බලනවා. நெபுகாத்நேசருக்கு பைத்தியம் பிடிச்சது போல பார்க்கறான். මේ අහන්න. கேளுங்க. එතනට කවුද ආවේ? அங்கனிக்குள்ள யார் வந்தார்? කවුද ආවේ? யார் வந்து? යේසුස් වහන්සේ. இயேசுவானவர். ஆமென். එතන ඒගොල්ලන්ත් එක්ක ඇවිද හිටියා. அங்கனிக்குள்ள நடந்து கொண்டிருந்தார். මේ අහන්න කවුද මේක දැක්කේ? யார் இதை கண்டது? කවුද දැක්කේ? யார் கண்டது? හා?
නෙබුකද්නේසර් நெபுகத்நேசர் නෙබුකද්නේසර් දැක්කා. நெபுகத்நேசர் கண்டார். දකින්න කලින් කෙනෙක් දැක්කා. එයා නෙබුකද්නේසර් දකින්න කලින් දැක්ක තමයි. நெபுகத்நேசர் பார்க்க முன்பதாக இன்னொருத்தர் கண்டார். කවුද දැක්කේ? யார் கண்டது? නෙබුකද්නේසර් දැක්කා හරි. நெபுகத்நேசர் கண்டது சரி. එයා දකින්න කලින් තවත් අය දැක්කා. அவர் காண்பதற்கு முன்பாக இன்னும் பேர் கவுத கண்டார்கள். யார் கண்டது? ආ? කවුද දැක්කේ? யார் கண்டது? ආ? දෙවියන් වහන්සේ නෙමෙයි. ඒක අපි එයා දැක්කනේ ඒක හරි. දැක්කා. කවුද දැක්කේ? யார் கண்டது? කවුද? ශාදාක් මේසත් අබෙද්නෙගෝත්. சாத்ராக் மேசாக் ஆபேநேகோ. කවුද? யார்? ඒ තුන් දෙනා දැක්කා. அந்த 3 பேரும் கண்டாங்க. අපිත් එක්ක දෙවියන් යේසුස් වහන්සේ අපිත් එක්ක ගමන් කරන බව. எங்களோடு தேவன் அப்படியே உலாவுகிறதை. ඒගොල්ලෝ තුන් දෙනා දක්කන වෙන අය දැකලා වැඩක් තියෙන්නේ. அவங்க 3 பேர் இருக்காங்க. மத்தவங்க பார்த்து வேலையில කොයිද? எங்க? ගිනි උතුනක அந்த நெருப்பு தணலிலே ප්‍රශ්නයක பிரச்சனையிலே ඇවිදිනවා. நடக்கிறார்கள். ඔගලන් හිතනවද நீங்க நினைக்கிறீங்களா එතන්ට යේසුස් වහන්සේ ආවේ அங்கனிக்குள்ள இயேசுவானவர் வந்தது නෙබුකද්නේසර් පේන්න ඕන කියලා? நெபுகத்நேசருக்கு காண்பதுக்கா? අපේ උන්ට පුදුම මේකක් තියෙනවා. ඔන්න දැක්ක දැනගනින් අපේ දෙවියන් වහන්සේ කොහොමද කියලා මේ වරෙන් පෙන්නන්න කියලා අපේ උන්ට පුදුම අමාරුවක් තින්නේ. අපේ දෙවියන් වහන්සේලා අනිත් උන්ට පෙන්නන්න. எங்கட உங்களுக்கு மாற ஒரு வருத்தம் இருக்கு. எங்கட ஆண்டவரை மத்தவங்களுக்கு காட்ட இங்க வா நான் காட்டுறேன்னு சொல்ல. සමහරක් අය ඉන්නවා ක්‍රිස්තියානි කාරයෝ ஒரு சில பேர் இருக்காங்க ඔත්තු கிறிஸ்தவர்கள் දානවා. அந்த போட்டி මම පෙන්නවා අපේ දෙවියෝ කොහොමද කියලා. சீட்டு போடுவாங்க. අඥාන කිතුණු அந்த எங்கட ஆண்டவர் எப்படின்னு பார்க்க அந்த சீட்டு මට போடுவாங்க. කියන්න எங்களுக்கு சொல்லுங்க. ඔබ හිතනවාද நீங்க நினைக்கிறீங்களா දේසුස් වහන්සේට දෙවියන් වහන්සේ ඔවුන් මැද්දේ සැරිසැරුවේ නෙබුකද්නේසර් පෙන්න කියලා? இயேசுவானவர் அந்த தேவனானவர் அந்த இடத்தில் உள்ளாவன் කියන්නකෝ. நெபுகத்நேசருக்கு නෑ. காண்பதுக்கு இல்ல. ඒ තුන් දෙනාට තියෙන ආදරයත් ඒ තුන් දෙනා තියෙන තැන මම ඉන්නවා උඹලත් එක්ක කියන්න. அந்த 3 பேருக்கு இருக்க அன்பை நிமித்தம் ஆண்டவர் அங்கனிக்குள்ள එක வந்தார். දැක්කාර நான் මනුස්සයා. இருக்கிறேன்னு நினைக்கலன்னு சொல்ல. அதை மனுஷர்கள் ඒක கண்டார்கள். දැක්කාර அதை නෙබුකද්නේසර් கண்டார் அந்த நெபுகத்நேசர். පිස්සු ඇදුනා. பைத்தியம் பிடிச்சது. එන්නකො එළියට. வாங்க வெளியே. ආව එළියට. வந்தாங்க வெளியே. හැබැයි තුන් දෙනයි ආවේ. ஆனா வெளியே வரப்போது 3 பேர் ඇතුලේ வந்தாங்க. 4 දෙනා හිටියේ. உள்ளுக்கு 4 பேர் එළියට இருந்தார்கள். ආවේ තුන් දෙනයි. அந்த මොනවද අපි මේ வெளியே කරන්නේ? வந்தது அந்த 3 பேர் தான். මොනවද කරන්නේ? என்ன செய்யறது? ඔයගොල්ලන්ට තේරෙනවද? உங்களுக்கு விளங்குதா? සෝදිසි කරලා බලන්නේ அந்த சோதித்து பார்க்கிறது සල්ලි ගොඩක් තියෙද්දි சல்லி நிறைய இருக்கும் போது ආතල් එක හොඳට ඉද්දි அந்த ஆத்தல் இருக்கும் போது හොඳට මොනවත් නැතු උදේට නැගිටිද්දි அந்த ஒன்றும் பிரச்சனை இல்லாம அப்படியே காலம்பரை எழும்பும் போது දෙවියන් වහන්සේ ඇවිල්ලා කියන්නේ தேவியன் ஆண்டவர் வந்து சொல்ல මම மாட்டார் ඔබ සෝදිසි කරලා බලන්න යන්නේ. நான் உன்னை சோதித்து பார்க்க போறேன். සෝදිසි කරන්නේ ප්‍රශ්නයකදී. சோதித்து பார்க்கிறது பிரச்சனையில ඔබ මාව දාලා යයිද? நீ என்ன போட்டு விட்டு போவியா? උඹලට පොඩ්ඩක් වෙන්න බෑ. උඹලා ඇඹරි දුවනවා. உங்களுக்கு கொஞ்சம் இதாகல நீ அப்படியே தடுமாறி ஓடுற. දානියෙල් ගාවට යන්. தானியேல் கிட்ட போனார். දානියෙල්ගේ නමේ තේරුම தானியேலுடைய பேரின் அர்த்தம் දෙවියන් වහන්සේ தேவனானவர் මාගේ என்னுடைய විනිශ්චයකාරයයි. நீதிபாரகர். දානියෙල් මරන්න ගල්ගුවාවක් ඇතුළ සිංහයෝ හිටියා. அந்த குகையில சிங்கம் இருந்து தானியை கொல்வதற்கு போட்டார்கள். කවුද ඒක ඇතුළට ඒ තැනට යොමු කරන්න පත් කරේ? අර ඇමතිලා ටික. அந்த இடத்துல போட யார் இதாக்குனார்? அந்த தலைவர்கள். අර රජතුමා කියලා දානියෙල් அந்த ராஜா சொல்றார், தானியேல் ඔබ ඉන්නවද බං? நீ இருக்கியா? රජතුමේ මං හොඳට ඉන්නවා කිසි ප්‍රශ්නයක් නැහැ. ராஜா நான் நல்லா இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்ல. ඔබගේ දෙවියන් වහන්සේ ජීවමානයි දානියෙල්. உன்னுடைய தேவனானவர் ஜீவனுள்ளவர் எந்த தானியேல். எலியாட்ட? ஆமென். මේ අහන්න நீ கேளுங்க. නමේ හැටියට වැඩා அந்த பேருக்கு ஏத்த மாதிரி එන්න வேலை. එළියට. வெளியே வா. එළියට ආවා. வெளியே வந்தான். අරුන් ඔක්කොම එක්කන් වරේ. அவன் எல்லாத்தையும் கூட்டிட்டு வா. யார? ඇමතිලා සෙට් එක. அந்த தலைவர் கூட்டத்தை. දාපන් අර සිංහ ගුවාව. அத அவங்களை போட அந்த சிங்க கூட்டத்துல. නමේ විදියටම විනිශ්චය ලැබුණා නේද? அந்த நீதிக்கு அந்த பேருக்கு ஏத்த மாதிரி நீதி ලැබුණාද நடந்தது தானே? கிடைச்சா இல்ல? ලැබුණා. கிடைச்சிச்சு. අද අපේ නමවත් අපි හරියට දන්නේ නැතුව තමයි අපි දුවන්නේ. எங்களுடைய அந்த பேரின் அர்த்தம் தெரியாம தான் இன்று මේ ஓடிக்கொண்டிருக்கோம். හැමෝම දෙවියන් වහන්සේගේ දරුවෝ කියන එක අමතක කරන්න එපා. நீங்கள் எல்லாரும் தேவனுடைய பிள்ளை என்பதை மறந்து போக வேண்டாம். මොනවදනේ මෙතන වෙන්නේ? இன்னைக்கு என்ன நடக்கிறது? ඇයි මේක මෙහෙම සිද්ධ වුණේ දන්නවද? ஏன் இது இங்க நடந்தது தெரியுமா? තුන්වෙනි පරිච්ඡේදයේ 8 වෙනි පදයේ කියවන්න. 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிங்க. ආ එබැවින් ආ? ඒ කාලයේ ආ? සමහර කල්දී මිනිස්යෝ ලං වී ආ යුදෙව්වරුන්ට වරද තැබුවෝය. මේ අහන්න කියන්න. එබැවින් දැන් පොඩින් දෙමළෙන් කියන්න. அச்சமயத்தில் கல்தேயரின் சிலர் ராஜ சமூகத்தில் வந்து ආ யூதர் பேரில் குற்றம் சாட்டி ආ
කල්දිවරු මනුෂ්‍යයෝ கல்தேயர் மனுஷர்கள் යුදෙව්වන්ට ලං වෙලා யூதர்களுக்கு நெருங்கி வந்து මොනවද එව්ව කියලා කියන්නේ என்ன சொன்னார்களா වරදක් එව්වලු. அந்த குற்றம் சாட்டினார்கள் ශාදාක් මේසත් අබෙද්නෙගෝගේ වරදක් එව්වලු. அந்த சாட்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ விட அந்த குற்றத்தை தேடினார்கள் කල්දිවරු කියන්නේ කවුද දන්නවද? கல்தேயர் என்றால் யார் தெரியுமா අනවින, அந்த சூனியம் කොඩිවින, அந்த செய்வினை ජෝසිස්ත, அந்த ஜோதியம் பார்க்கிறது බන්ධන, அந்த கட்டுகள் පේන කියන, அந்த குறி சொல்லுகிற සාස්තර කියන அந்த சாஸ்திரம் சொல்லுகிற මෙන්න මුන් සෙට් එක. இந்த மாதிரியான கூட்டம் කොයිද ඉන්නේ? බයිබලෙමයි කියන්නේ. பைபிள்ல தான் சொல்லுது මොනවාක කොහොමද බලන්න මෙතන කියනවා. இன்னைக்கு சொல்லுகிறாங்க දෙවෙනි පරිච්ඡේදයේ දෙවෙනි පදේ කියවන්න. இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் දානියල් 2:2. එවිට ආ. රජුගේ ස්වප්න ආ. රජුට දක්වන පිණිස ආහා. මන්ත්‍රකාරයන්ට ආහා. අනවිනකාරයන්ටත් මායාකාරයන්ටත් ආ. කල්දිවරුන්ටත් ආ. අඩගසන්ට රජ අනකලේය. කියවන්න බෙද. அப்பொழுது ராஜா தன் சொப்பனத்தை தனக்கு தெரிவிக்கும் பொருட்டு சாஸ்திரிகளையும் யோசியரையும் சூனியக்காரரையும் கல்தேயரையும் அழைக்க சொன்னான். அவர்கள் வந்து ராஜ சமூகத்தில் நின்றார்கள். ඔන්න ඔහම කියවන්න දැන් ඔය ඊළඟ පදේත් ඒ පළවෙනි පරිච්ඡේදයේ 19 පදය. කියන්න. උඩම තියෙන්නේ. රජ ඔවුන් සමග කතා කළේය. ඔවුන් සියල්ලන් අතරේ ආ. දානියල්ටත් ආ. හනනියාටත් ආ. මිෂායල්ටත් ආ. අසරියාටත් ආ. සමාන වූ කිසිවෙක් සම්බ නොවිය. එච්චරයි කියවන්න බෙද. ராஜா அவர்களோட பேசினான். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாவேல், ஆசார், அசரியா என்பவர்களைப் போல வேறொருவரும் காணப்படவில்லை. ஆகையால் இவர்கள் ராஜ சமூகத்தில் நின்றார்கள். මේ ආණ්ඩ இங்கே கேளுங்கள் දානියල් පළවෙනි පරිච්ඡේදයේ 19 කියනවා. தானியேல் முதலாம் அதிகாரத்தில் சொல்லுகிறது අර ගිනි උදුන්න දාන්න කලින් அந்த நெருப்புக்கு போட முன்பதாக මේ කල්දිවරු කවුද දන්නවද? அந்த கல்தேயர் யார் தெரியுமா රාජතුමා ළඟ ඉඳගෙන ராஜா கிட்டே இருந்து கொண்டு රාජතුමාට මොකක් හරි වුණා නම් ராஜாவுக்கு என்ன நடந்தா අනවින කරන, அந்த செய்வனை செய்கிற කොඩිවින කරන, அந்த சூடியம் செய்கிற පේන කියන அந்த குறி சொல்லுகிற ඒ මිනිස්සේ அப்படி ஜனங்கள் මුන් තමයි. இவன்கள் தான் රාජතුමා හිණයක් දැක්කනම් ராஜா கணவனு கண்டால் ඒක තේරුම් කරලා දෙන්න ඕන. அதை அந்த விளங்கப்படுத்தி சொல்லணும். හැබැයි හතර දෙනෙක් මේ සෙට් එකක් අල්ලන් ගිහලා මෙතන හතර දෙනෙක් ඉන්නවා. දානියල් කවුද? ශාදාක් මේසත් අබෙත් කියන මේ සෙට් එකේ ඉන්නවනේ. அந்த செட்டை பிடித்துக்கிட்டு வரும்போது அந்த 4 பேர் இருக்காங்க தானே, ඒගොල්ලන් ළඟ කියනවලු அவங்க கிட்ட சொல்லுகிறாங்களா රජ ඔවුන් සමග කතා කළේය. ராஜா அவரோட பேசினாராம். මොනවද කතා කළේ? என்ன பேசினாராம்? ඔවුන් සියල්ල අතරේ දානියලට, අනනියට, මිෂායලට, අසරියාටත් அவர்கள் දානමය. ராஜா அவர்களோட பேசினார். அவர்கள் எல்லாருக்குள்ளும் தானியேல், அனனியா, மிஷாவேல், அசரியா සමාන කිසිවෙනෙක් සම්බ නොවේය. அவர்களுக்கு சமணமான யாரையும் காணவில்லை என்று சொல்லுகிறார். කාගේ ඉස්සරහද කියන්නේ? யாருக்கு முன்பாக මේක சொல்லுகிறார்? ඔළුවට ගන්න වෙනවා. இதை தலைக்கு எடுக்க வேண்டும். කල්දිවරු ඉස්සරහ. அந்த கல்தேயர்களுக்கு முன்பதாக කවුද කල්දිවරු யார் அந்த කියන්නේ? கல்தேயர் என்றால் අනවින කොඩිවින කරන අය. அந்த சூனியம் මුංග செய்வீர்கள் තියාගෙන කියනවා. அவர்களை வைத்துக் கொண்டு මුන් சொல்லுகிறார்கள். තුන් දෙනා නම් නියම හතර දෙනාට සුපිරිම පොරවල් இந்த තියලා 4 பேரும் சூப்பரான ஆட்கள் 4 பேரும். හලෝ මේ හඬ இங்க கேளுங்க. දෙවියන් වහන්සේගේ අභිමුඛයේ ඉන්නවා නම් தேவனுடைய சமூகத்தில் இருந்தால் ඕනෑම කාර්යයක් ඉස්සරහ ගිහින් ඉන්න පුළුවන්. සුපිරිම වඩේක් ඇටියට අපිට ඉන්න පුළුවන්. வேண்டிய ஒரு செய்வினை சூனியம்காரன் முன்னுக்கு போயிட்டு நிக்கலாம். හොඳින් ඇහුම්කන් දෙන්න. நல்லா செவி கொடுங்க. මේ සෙට් එක ඉස්සරහ කියනවා இந்த செட்டுக்கு முன்பதாக சொல்லுகிறார். මේ හතර දෙනා නම් නියම රජතුමා කියන්නේ. இந்த 4 பேரும் நல்லொன்று அந்த ராஜா சொல்லுகிறார். මේ කල්දියරුන්ට මාර ඊර්ෂ්‍යාවක් ඇති இந்த වුණා. கல்தேயர்களுக்கு பொறாமை அப்படியே வந்தது. මාර වෛරයක් ඇති ஒரு වුණා. வைராக்கியம் வந்தது. මාර විදියට මාර ඒ කියන්නේ උගේ ගතමන්ට ඉවරයිනේ. ஒரு எரிச்சல் அந்த ஒரு பொறாமை வந்தது. அவங்க வருமானம் இல்லாம போயிட்டு රජතුමාගේ හැම්මෙන් ඔක්කොම ඉවරයිනේ. ராஜாட அந்த கிடைக்கிற எல்லா இதுங்களும் முடிஞ்சது. උඹලා පේන කියන්න ඕනේ. நீங்கள் குறி சொல்ல தேவையில்லை. දානියෙල් කියලා පොරක් ඉන්නවා. தானியேல் சொல்லி ஒருத்தர் இருக்கார். සාදක් මේ සත අපේ කියලා ඉන්න තුන් දෙනේ. சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ 3 பேர் இருக்காங்க. போதும் தானே. මාර ප්‍රේස් එකක් දීලා තිබ්බේ. நல்ல ஒரு இடத்தை தான் கொடுத்திருந்தார். අර කල්දියරු ලං වෙලා அந்த கல்தேயர்களுக்கு நெருங்கி මේ வந்து තුන් දෙනාගෙන් වැරද්දක් හොයන්න බැලුවා. அந்த 3 பேருக்கும் ஒரு குறையை தேட මොකක්ද பார்த்தாங்க. දන්නා වැරද්ද? என்ன தெரியுமா பிள்ளை? සාදක් මේ සත අපේගේ වැරද්ද මොකක්ද දන්නවද? சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ அந்த பிள்ளை என்ன தெரியுமா? මේගොල්ලන් වඳින්නේ එකම දෙවියන් වහන්සේටලු. இவங்க நமஸ்கரிக்கிறது ஒரே ஒரு தேவனுக்கா, වෙන කාටවත් වඳින්නේ නැහැලු. வேற யாருக்கும் வணங்குறது இல்லையா? අල්ලගත්ත පොයින්ට් එක. பிடிச்சு கொண்டாங்க அந்த பாயிண்ட. අනිවාර්යයෙන්ම මේ රජාට වඳින්න ඕන, මුගේ දෙයියට වඳින්න නැත්තම් මරනවා. இந்த ராஜாவுக்கு கட்டாயம் கும்பிடணும், இல்லாட்டி கொல்லுவோம். මේ තුන් දෙනා මෙහෙම ඉද්දී இந்த 3 பேர் அப்படி இருக்கும்போது දෙවියන් වහන්සේ தேவனானவர் ජීවිතේ කතාව කිව්ව විදියට அந்த உபகமத்திலே சொன்னது போல
හොරණෑව ගහනවා. அந்த எக்காலம் ஊதுகிறார்கள். දෙවියන් වහන්සේ මෙහි ඉඳගෙන தேவன் அங்கே இருந்து கொண்டு බලනවා ඇති. பார்த்து கொண்டிருக்கிறார். දැන් හොරණෑව ගහනවා. இப்ப அந்த எக்காலம் ஊதுகிறார்கள். ඇත්තට මුන් තුන්දෙනා මට ප්‍රේම කරනවා. உண்மையிலே இந்த 3 பேர் என்ன நேசிக்கிறார்களா? දැන් මුන් වඳීද? இவனுங்க வணங்குவாங்களா? இப்ப දැන් මුන් බිමේටල වඳීද? இப்ப கீழே விழுந்து வணங்குவாங்களா? ශාදාක් சாத்ராக் ඔබ වඳීද දැන්? நீ கும்பிடுவியா இப்ப? අබෙද්නෙගොත් ஆபேத்நேகோ ඔබ වඳීද? நீ கும்பிடுவா இப்ப? මේෂාක් ඔබ වඳීද? மேஷாக் இப்ப நீ கும்பிடுவியா? මම විශ්වාස කරනවා. நான் நம்புகிறேன். මට උඹලා ඇත්තටම ප්‍රේම කරන්න ඇති කියලා. நான் நினைக்கிறேன் நீங்க எல்லாம் உண்மையிலே என்ன நேசிப்பீங்க. මම විශ්වාස කරනවා. நான் நம்புகிறேன். එකම දෙවියන් වහන්සේ වෙන මට වඳී කිලිවල්ලා. ஒரே தேவனாகிய என்னை நீங்கள் வணங்குவீங்கள் என்று මම විශ්වාස කරනවා. நான் நம்புறேன். උඹලා ගිනි මුදුරට දැම්මත් උඹලා වඳින්න නැතුව යයි කියලා. நீங்க அந்த நெருப்பு தணலிலே போட்டாலும் கும்பிட மாட்டீங்கள் என்று. උන් තුන්දෙනා වැද්දේ නැහැ. அந்த 3 பேரும் வணங்கவில்லை. දෙවියන් වහන්සේට පිස්සු ඇදෙන්න ඇති. தேவனுக்கு அப்படியே குழம்பி இருப்பார். දෙවියන් වහන්සේ බැලුවා. தேவன் பார்த்தார். මෙන්න දැන් මුන් තුන්දෙනා අදාගෙන යනවා ගිනි උදුනට දාන්න. இந்த 3 பேரை இழுத்து கொண்டு போறார். දෙවියන් වහන්සේ පස්සෙම ගියා. தேவன் பின்னுக்கு ஆள දැම්ම ගිනි උදුනට. போட்டார் நெருப்பு මම தணலிலே. ඉන්නවා උඹත් එක්ක. நான் இருக்கிறேன். මේ වරෙල්ලා යන් ගිනි මුද ඇවිදිමු අපි. வா நடப்போம் தேவன். දෙවියන් වහන්සේ தேவனா මොන වගේ දෙවි කෙනෙක් දන්නවද? எப்படி ஒரு தேவனானவர் தெரியுமா? මුළු සිතින් முழு இருதயத்தோடு මුළු ආත්මයෙන් முழு ஆத்மாவோடும் ප්‍රේම කරන හැම මනුෂ්‍යයා තුලම දෙවියන් වහන්සේ වාසය කරනවා. நேசிக்கிற ஒவ்வொரு மனுஷருக்குள்ளும் தேவன் வாசம் செய்கிறார். අද අපි මොනවද කරන්නේ? நாங்கள் இன்றைக்கு என்ன செய்கிறோம்? අද අපේ මොකක් හරි ප්‍රශ්නයක් නම් எங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தா ඉස්සලම දාලා දුවන්නේ දෙවියන් වහන්සේ. முதல்ல நாங்கள் போட்டுட்டு ஓடுறது தேவனை. පොඩි දෙයක් වෙන්න බෑ. சின்ன ஒரு விஷயம் நடக்க මුළු முடியாது. ආත්මෙත් නෑ. ஒரு ஆத்மாவோடும் මුළු இல்ல බුද්ධියත් නෑ. புத்தியிலும் இல்ல. දේව වචනෙත් අමතකයි. தேவ வார்த்தையிலும் தாள அப்படியே தீவா. விட்டுவிட்டு போயிருவோம். උන්වහන්සේ කොයිදාලු ඉන්නේ යන්නේ? தேவன் அப்ப எப்படி இருப்பார்? දෙවියන් වහන්සේ කොහොමද මේ මනුස්ස උත්තර දෙන්නේ? தேவன் எப்படி அந்த பதிலை ඇයි கொடுப்பார்? දන්නවද? ஏன் தெரியுமா? අද මනුස්සයෝ இந்த மனுஷர்கள் ක්‍රිස්තියානි මිනිස්සු கிறிஸ்தவ மனுஷர்கள் දෙවියන් වහන්සේව தேவனானவரை ලොතරැයියක් ඇටියට තමයි බලන්නේ. அந்த சுயிப் டிக்கெட்டை மாதிரி தான் பாக்குறாங்க. ලොතරැයියක් ඇටියට බලන්නේ. அந்த சுயிப் டிக்கெட்டவரை மாதிரி தான் සනිදා பாக்குறாங்க. වාසනාව වගේ බලන්නේ. அந்த சனிதா வாசனா டிக்கெட்டை மாதிரி தான் ඌරනවා சுரண்டி பாக்குறாங்க. ලැබුණොත් හොඳයි. கிடைச்சா நல்ல, නැත්තම් ඉතින් එනවා ඉතින් කියන්න කියලා තමයි යන්නේ. கிடைச்சா நல்ல, இல்லாட்டி அப்படி போயிருவாங்க. ඊළඟ දවස් උදේත් அடுத்த நாள் காலம்பர සූරනවා சுரண்டி பாக்குறாங்க. ආය හම්බුනොත් හොඳයි. கிடைச்சா நல்ல, නැත්තම් ඉවරයි. கிடைக்காவிட்டால் අපේ උන්ට ප්‍රශ්නයක් එද්දී எங்களுக்கு பிரச்சனை විසඳෙන්න வரும்போது ඕන අය වෙලාවෙම அந்த பிரச்சனை அப்பயே முடியணும். විසඳුණා නම් அப்படி முடிஞ்சா හalleluya. ஹalleluya. විසඳුන් නැත්තම් முடியாவிட்டால் මොනවාද මේ? என்னது இது? මෙච්චර කල් ගැලීම ලාභ අපිට මොනවද හම්බුනේ? இவ்வளவு நாளா ரட்சிப்பு அடைஞ்ச என்ன අපිට මොනවද கிடைச்சது? මේ ලැබෙන්නේ? எங்களுக்கு என்ன கிடைக்குது? දෙවියන් වහන්සේ කියනවා ඉඳපන්කො ගිනි උදුනක් රත් කරන් ඉන්නේ මම කොහෙද? கொஞ்சம் நில்லுங்க, நெருப்பு தன்னால சூடாகி கொண்டிருக்கேன் නරකාදී. நரகத்துல. අද අපේ දරුවන්ට ප්‍රශ්න. எங்களுக்கு பிள்ளைகளுக்கு இன்னைக்கு අම්මලා பிரச்சனை. යාඥා කරනවා. அம்மா அவங்க ஜெயிப்பாங்க, තාත්තලා යාඥා කරනවා. தகப்பன்மார் ஜெயிப்பாங்க. හම්බෙන්නේ නැතිව ගියාම கிடைக்காம போனா දෙවියන් වහන්සේ නෑ. தேவன் இல்ல. අයියෝ නෑ. ஐயோ இல்ல. උන්වහන්සේ අම්මගේ පස්සෙන් යනවලු. தேவனானவர் அந்த அம்மா பின்னுக்கு போவாரா? ඔබ මුළු හදවතින් මට ආදරය நீ කරනවා. உண்மையிலே என்ன நேசிக்கிறியா? මුළු හදවතින් මට ප්‍රේම முழு කරනවා. ஹிருதயத்தோட நேசிக்கிறியா? මුළු ආත්මෙන්ද මාත් එක්ක முழு ඉන්නේ. ஆவியோட என்ன நேசிக்கிறியா? අද ගොඩක් හිතුණුව අන්න මේ තත්ත්වයටවත් වෙලා. இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் இந்த மாதிரி අම්මේ තාත්තේ මම மாறிவிட்டார்கள். ඔයගලන්ට දෙයක් කියන්න. அம்மா அப்பா மார்களை உங்களுக்கு சொல்லுகிறேன், මේ ආණ්ඩෝදින් ඇහුම්කන් දෙන්න. நல்ல செவி கொடுங்கள். ළඟින් එක්ක නෑන් ආන්න ඇහුම්කන් දීගෙන ඉන්නේ කිලිවල්ලා. கிட்டத்துல இருக்கவங்க கேளுங்க, செவி අත දීලා අහන්න බය கொடுத்து නැතුව. கையை கொடுத்து கேளுங்க. කියන්න හොඳින් ඇහුම්කන් දෙන්න நல்லா කිලිවල්ලා. செவி கொடுக்குறீங்களான்னு கேளுங்க. අනිවාර්යයෙන්ම කියන්න. கட்டாயம் சொல்லுங்க, அப்படி අම්මේ சொல்லுங்க. තාත්තේ මම ඔයගලන්ට කියන්නද? நான் உங்களுக்கு சொல்லையா? ඔයගලන්ගේ ප්‍රශ්න ඉවරලා නැතුව ඇති. உங்களோட பிரச்சனை முடிஞ்சிருக்காது, වැටෙන්න එපා. பயப்பட வேண்டாம். මුළු සිතින් මුළු ආත්මෙන් දෙවියන් වහන්සේ ප්‍රේම කරන්නට. முழு ஆவியோடும் அந்த இருதயத்தோடும் தேவனை ඔබ ஆராதிங்க. දැන් සෝදිසි කරන වෙලාවක්. உங்களை இப்ப சோதிக்கிற நேரம். සෝදිසි කිරීමෙන් ජය ගන්නේ කවුද දන්නවද? මුළු සිතින් මුළු ආත්මෙන් ප්‍රේම කරන මනුස්සය சோதிக்கும் විතරයි. போது அந்த ஜெயிக்கிறவர்கள் முழு இருதயத்தோடும் ஆத்துமாவோடும் தேவனை දානියෙල්ලා ஆராதிக்கிறவர்கள். දානියෙල්ලා සැලුන්නේ නැහැ. தானியேல் அப்படி தடுமாறவில்லை. දාගන්න සිංහගුවාවට මන්නම් මගේ වැඩි නවත්තන්නේ. போடுங்க சிங்கக்கூட்டுல நானா இந்த வேலையை நிப்பாட සාදක් மாட்டேன். මේ සත් අබෙද්නෙකො සැලුන්නේ නැහැ. උඹලා දාගන්නලා දාන්න මම නම් වඳින්නේ නැහැ. சாத்ராக் மேசாக் ஆபேக் தடுமாறவில்லை. අද ගොඩක් කිතුනුවට ප්‍රශ්න තියෙනවා. இன்னும் நிறைய கிறிஸ்தவர்கள் பிரச்சனை இருக்கிறதா? අද එන්න ඕන කමර නිසා ඇවිල්ලා ඇති. இந்த வர வேணும்னுக்காக வந்திருப்பீங்க, ඒ කමර දෙවියන් වහන්සේ උදව් කරන්න. அந்த இதுக்கு தேவன் உதவி செய்ய மாட்டார். ප්‍රශ්න තිබුණත් பிரச்சனை இருந்தாலும் ආත්මික ප්‍රීතිය තියෙන්න. அந்த ஆவிக்குள்ளே சந்தோஷம் இருக்க வேண்டும். ඕනම දෙයක් வேண்டிய ஒரு ඕන විදියට ආපුදින් வேண்டிய மாதிரி මම வரட்டும். නම් දෙවියන් වහන්සේගෙන් ඈත් වෙන්න යන්නේ නෑලෝ. நான் தேவனுக்கு இருந்து விலக මම மாட்டேன். යයිද? நான் போவேனா? මම යන්නේ නෑ. நான் போக மாட்டேன். මම කොහොමත් යන්නේ நான் නෑ. எப்படியும் போக மாட்டேன். දෙවියන් වහන්සේ බලනවා. தேவன் பாக்குறார், මේ මිනිස්සයා බලංකෝ. இவனை பாருவேன். මුගේ ප්‍රශ්නේ තියෙනවා ගිනි උදුනක් වගේ. இவனுக்கு பிரச்சனை இருக்கு, நெருப்பு தானல போல, මාව දාලා යන්නේ නැහැලු. என்ன போட்டு போக மாட்டானா? ඔන්න ගිනි උදුන දෙවියන් වහන්සේත් බැස්සා. தேவனானவர் அந்த நெருப்பு தண்ணில இறங்கினார். ආව කියන්නේ මොනවද? ගිනි උදුනක් මැදින් දෙවියන් වහන්සේ මිනිස්සෙක් ළඟට ආව කියන්නේ මොනවද? அந்த நெருப்பு தண்ணலுக்குள்ளே தேவன் அங்கே வந்தார் என்றால் என்ன? සිසිලක්.
ஒரு குழியுமை, ප්‍රශ්නෙට සිසිලා. பிரச்சனைக்கு ஒரு குழியுமை. අම්මේ වගේ ප්‍රශ්නේ මං අද ඉවර කරන්නට යනවා. அம்மா உண்ட பிரச்சனையை நான் இன்னைக்கு முடிக்கிறேன். තාත්තේ වගේ ප්‍රශ්නේ මං ඉවර කරන්න. அப்பா உண்ட பிரச்சனை இன்னைக்கு நான் முடிக்கிறேன். දරුවා අද ඉඳන් නිදහස් වෙන්න යනවා. பிள்ளை இன்றிலிருந்து விடுதலை ஆகும். ඔයාලගේ ණය ප්‍රශ්න කො නිදහස් වෙන්න. உன கடன் பிரச்சனை ඔයාලගේ முடியும். රෝග නිදහස් වෙන්න යනවා. சுகம் குணமாகும். ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? මුළු සිතින්ද முழு இருதயத்தோடும் මුළු ආත්මයෙන්ද முழு ஆவியோடும் ඔබ මට ප්‍රේම කළපු நீ என்னை நேசித்த படியினால். හිතුණු ඉන්න ඕන මෙහෙමයි. கிறிஸ்தவர்கள் இருக்க வேண்டும் இப்படி. ප්‍රශ්නයක් නිසා දාලා යනවා නම් அந்த நெருப்புக்காக நீங்க போட்டு விட்டு ஓடுனா, ප්‍රශ්න නිසා අයියෝ කියලා දුවනවා නම් அந்த பிரச்சனைக்காக ஐயோண்டு ஓடுனா, හිතුණු කමකුත් වැඩක් නැහැ. මේ සභාව ඉඳලා වැඩකුත් නැහැ. கிறிஸ்தவர்கள் சொல்லி மேல இந்த சபையில இருந்து மேல මම නෙමෙයි කියන්නේ. நான் இல்ல அதை சொல்றேன். දෙවියන් වහන්සේ தேவனானவர் சொல்றார். තේරුමක් නෑලෝ. அர்த்தம் இல்ல இல்லாவிட்டால் මොනවද මේ වෙලා තියෙන්නේ? என்ன இப்ப நடந்திருக்கு? මොනවද ඔබ කරන්නේ? என்ன நீங்க செய்றீங்க? ඇත්තටම ප්‍රශ්න තුලින් දෙවියන් වහන්සේ ඉන්නවද? உண்மையிலேயே பிரச்சனைக்குள்ளாக நீங்கள் தேவனோடு இருக்கீங்களா? මොනවද අනේ ඔයගොල්ලන් අද කරන්නේ? இன்னைக்கு என்ன செய்றீங்க நீங்க? මොකක්ද දන්නවද කරන්නේ? என்ன தெரியுமா செய்றீங்க? ප්‍රශ්නේ ආපු ගාම වැටෙනවා. பிரச்சனை வந்தோடனே அப்படியே விழுந்து போறாங்க. වැටෙන මනුස්සයෙක් හිතුණෙක් නෙමෙයි. விழுகிற மனுஷன் கிறிஸ்தவன் ශක්තිමත් அல்ல. වෙට ගන්න ඕන. அந்த சக்தியோட அதை தாங்கிக் கொள்ள තව வேண்டும். එකක් කියලා අවසන් කරන්න. இன்னும் ஒன்றை சொல்லிவிட்டு முடிக்கிறேன். හොරණෑව පිඹිද්දී அந்த எக்காலம் ஊதும் போது නමස්කාර කරන්න ඕන. நமஸ்கரிக்க வேண்டும். ඕකම අද කාලේ මොකක් වෙලාද දන්නවද තියෙන්නේ? இந்த காலத்துல இப்ப என்ன தெரியுமா நடந்திருக்கு? මොනවද දන්නවද අපි උන් කරන්නේ? எங்கடவங்க என்ன தெரியுமா එක செய்றாங்க? යෝවාන් 1 யோவான் 4:1 කියවන්න. 4:1 வாசிங்க. එක යෝවාන් 1 யோவான் ප්‍රේමවන්තේනි ආහා බොහෝ බොරු ප්‍රපේතවරු ලෝකයට පැමිණ සිටින බැවින් සියලු ආත්ම විශ්වාස නොකොට විශ්වාස නොකොට ඒ ආත්ම ආහා දෙවියන් වහන්සේගෙන් දැයි පරීක්ෂා කරපල්ලා. කියවන්නකෝ. එක යෝවාන් 4:1. பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றி இருப்பதினால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று சோதித்தறியுங்கள். ඇති මෙයන්න கேளுங்க. කියනවා சொல்லுகிறார், ප්‍රේමවන්තේනි பிரியமானவர்களே, බුරු ප්‍රපෝතෝ ලෝකෙට පැමිණ සිටින ඇත ඇවිල්ලා ඉවරයි. உலகத்திலே கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றிவிட்டார்கள். ඒ සියලු ආත්ම විශ්වාස නොකොට நீங்கள் அந்த எல்லா ஆவிகளையும் හොඳට நம்பாமல், වචනේ බලන්න. அந்த வார்த்தையை பாருங்கள், ඒ ආත්ම දෙවියන් වහන්සේගෙන් දැයි அந்த ஆவிகள் தேவனால் உண்டானவைகளோ என்று පරීක්ෂා කර බලන්න. சோதித்து பாருங்கள். සෝදිසි කරලා බලන්න. சோதித்து பாருங்கள். කාටද කියන්නේ? யாருக்கு சொல்லுகிறார்? අපිට කියන්නේ. எங்களுக்கு சொல்லுகிறார். ඔයගොල්ලන්ට කියනවා உங்களுக்கு சொல்லுகிறார், මේ ආත්ම දෙවියන් වහන්සේගෙන් දැයි සෝදිසි කරලා இந்த බලපල්ලා. ஆவிகள் தேவனுடையது என்று சோதித்து பாருங்கள் என்று. බලනවද? பாக்குறீங்களா? මොනවද කරන්නේ? என்ன செய்றீங்க? පාස්ටර් කිව්ව ගාම දුවනවා. பாஸ்டர் சொன்னோட ஓடுறாங்க. මොන ආත්මයක් තිබුණත් එකයි. எந்த ஆவி இருந்தாலும் அவ்வளவுதான். ආත්මයක් තිබ්බත් එකයි ආත්මයක් නැතත් එකයි. ஆவி இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி. මාරාස්කම් වෙන්නේ. நல்ல அற்புதம் நடக்குது. මාර දේවල් වෙන්නේ. நல்ல காரியம் தான் நடக்குது. වචනේම කියනවා. வார்த்தையை ඒක சொல்லுகிறது, දෙවියන් වහන්සේගේ ආත්මය දැයි සෝදිසි කරලා බලපල්ලා. அது පරීක්ෂා කරලා බලපල්ලා. தேவனுடைய ஆவியா இருந்து சோதித்து பாருங்கள் என்று. මොනවද කරන්නේ? என்ன செய்றீங்க? නෙගුපත් නේසර්ගේ සිදුවීම අද මේ වෙද්දී සභාවල එනවා පෙන්වන්නද මම? நேபுகாத்நேசருடைய சம்பவங்கள் இன்றைக்கு சபையில நடக்கிறது. පෙන්වන්නද මම? காட்டையா? මොනවද සිද්ධ වෙන්නේ? என்ன நடக்கிறது? හොරණෑව පිමිනවා அந்த எக்காலம் ஊதும் போது බිම වැටි නමස්කාර කරන්න. கீழே விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும். අද ඉඳන් හොඳට නෝට් කරලා බලන්න. இன்றையிலிருந்து நோட் பண்ணி பாருங்க. මොනවද දන්නද වෙන්නේ? என்ன தெரியுமா நடக்குது? පාස් ඇතුල් වෙද්දිම பாஸ்டர் உள்ளுக்கு வரும்போது මොනවද කරන්නේ? කරලා පෙන්වුවද? පොඩක් ආය දාමු. දැන් සෙනග ඇවිල්ලා නමස්කාරට ලෑස්ති වෙලා ඉන්නවා. இப்ப ஜனங்கள் வந்து அப்படியே நமஸ்காரத்துக்கு ரெடி ஆகி இருக்காங்க. ඔන්න දැන් පාස් සෙන්ට යනවා. இப்ப பாஸ்டர் வர போகிறார். මුකුත් නෑනේ බං ඔළුවට දාගන්න. தலைக்கு போட ஒண்ணும் இல்ல. ඔන්න දාගත්තා. அப்ப அந்த தொப்பியை போட்டுக்கொண்டார். දාගත්ත කෝට් එක. கோட்டை போட்டுக்கொண்டார். සභාව නැගිටින්න. சபை எழும்புங்க. නැගිටින්න. எழும்புங்க. පාස් වෙනවා දැන්. பாஸ்டர் வாரார். කිසිම කේසයක් නැහැ. ஒரு பிரச்சனையும் இல்ல. එනවා. வாரார். පට්ට ගැම්මෙන් එන්නේ. அப்படி கெம்மையில வாரார். ඇවිල්ලා. அப்படி வந்து එහෙම ඇවිල්ලා. அப்படி வந்து ඔක්කොම මොනවද කරන්නේ? எல்லாம் செய்வோம். என்ன ඔන්න දැන් නැගිට්ටා. எல்லாம் எழும்பிட்டாங்க. අන්න දැන් ඇවිල්ලා ගැම්මෙන් ඉන්නවා. இப்ப நின்று கொண்டு இந்தகண்டுகோ. உட்காருங்களேன். ඉඳ ගන්නකො. உட்காருங்களேன். මේම යද්දි இப்படி போகும்போது දුවගෙන ඇවිල්ලා වඳිනවා. அப்ப ஓடி வந்து වඳිනවා. ஓடி வந்து கும்பிடுறாங்க. කකුල අල්ලනවා. காலை தொடுறாங்க.
விழுறாங்க බිම වැටෙනවා. கீழே விழுறாங்க සිස්ටර්ස්ලා ඉන්නවා. சிஸ்டர் மாதிரி இருக்காங்க කාරගේ දොර අරපු ගාම වැඳෙනවා. காரை திறந்தோன்னு அப்படி கும்பிடுறாங்க නෙබුකද්නේසර්ගේ ආත්මය. நேபுகாத்நேசருடைய ஆவி මේක ආත්මයක්. இது ஒரு ஆவி මේක යසබෙල්ගේ இது ආත්මය. எசபேலின் ஆவி මිනිස්සු වාල් වෙලා මේකට. மனுஷர்கள் அப்படியே அடிமையாகி ගිල වඳිනවා. ஓடி போயிட்டு கும்பிடுறாங்க සාදක් මේසත් අබේද්නෙකොත් වැඳේ නැහැ. சாத்தாக் மேக்ஷாக் ஆபேத்நேகோ கும்பிடவில்லை இங்க கேளுங்க උඹලා දන්නේ නැද්ද? உங்களுக்கு தெரியாதா උඹලා ආලා නැද්ද? நீங்கள் கேட்டு இல்லையா එක්කම දෙවියන් වහන්සේට පමණක් නමස්කාර කළ යුතුයි ஒரே කියලා. தேவனுக்கு மட்டும் நமஸ்கரிக்க வேண்டும் என்று கேட்கப்பட்டது இல்லையா කුපාඩි වැඩ කර කර ඉන්නේ. அந்த குப்பாடித்தனமான வேலைகளை செய்து මේ கொண்டிருக்கிறார்கள் ඔක්කොම දෙවියන් වහන්සේ සෝදිසි කරලා இதெல்லாம் බලනවා. தேவன் சோதித்துக் අද கொண்டிருக்கிறார் ක්‍රිස්තියානි සමහර හරක් ඉන්නවා. இன்றைக்கு கிறிஸ்தவர் எரும මොනවද மாடுகள் இருக்கிறது කරන්නේ? என்ன தெரியுமா செய்றாங்க පැත්තගාම පල්ල කකුල් අල්ලගෙන වදින්නේ. அப்ப வந்தோன அப்படியே காலை தொட்டு அப்படியே கும்பிடுறாங்க එකේ කකුල් අල්ලන් කියනවා ஒருத்தன் காலை தொட்டு சொல்றான் ඔයා වගේ நீ எங்கட ඔයා වගේ நீ என்ன මේ වගේ ආත්මික இந்த மாதிரி ஆவிக்குரிய මෙහන් ආත්මික කකුල් අල්ලගෙන කියන්නේ. இப்ப இந்த காலை பிடிச்சு கொண்டு சொல்றாங்க ආත්මික ஆவிக்குரிய ප්‍රපෝතවරයෙක් ஒரு தீர்க்கதரிசி අපේ කකුල් ඕදන එක ඉතාමත් මහත් ප්‍රේමයක්ලු. எங்களுடைய காலை கழுவுது அவ்வளோ ஒரு இன்பமான காரியமாம் මු සපත්තුව ලෙව කනවා. இவன் சப்பாத்த அப்படியே நக்குறான் ඔගලන්ට කියන්නද? உங்களுக்கு சொல்லையா දෙවියන් වහන්සේගේ ආත්මය දැන් උඹලා පරීක්ෂා කර බලපල්ලා උඹලා ඉස්සලා මොනවද කරන්නේ? தேவனுடைய ஆவியா என்று சோதித்து பாருங்கள் நீங்கள் කකුල ඇල්ල මගේ වැඳ වැටෙන්න. கால்ல வந்து என்னுடைய விழா ගහනවා ෆුට්බෝල් ගහනවා වගේ. ஃபுட்பால் அடிக்கிற மாதிரி அடிக்கிறான் මොනවද මේ කරන්නේ? என்ன செய்யறாங்க ගෞරවය දෙන්නේ. கௌரவத்தை கொடுக்கறாங்களா අපේ උන් කියනවා නෑ ගෞරවය දෙනවලු. அப்ப எங்கடவங்க சொன்ன கௌரவத்தை கொடுக்கறாங்களா කාටද දෙන්නේ? யாருக்கு கொடுக்கிறது ඔන්න ලැජ්ජ නැති වැඩක් දාලු. வெட்கம் இல்லாத காரியம் තන්නි කර නෙග්වත්නේසර්ගේ ආත්මය. நேபுகாத்நேசருடைய ஆவி அந்த இடத்துல கிரியை මොන செய்கிறது මොන භූමියද නෙග්වත්නේසර්ගේ මේ පිළිමෙ තිබ්බේ? எந்த பூமியில அந்த நேபுகாத்நேசருடைய அந்த சிலை இருந்தது ඔයගලට මං කියලා දුන්නා මේක අමතක නැහැ වැඩක් නැහැ. உங்களுக்கு சொல்லி கொடுத்தது இந்த මොකේ காரியம் තිබේ? බබිලෝනිය හරි. බබිලෝනිය තමයි තිබ්බේ. பாபிலோன்ல இருந்தது බබිලෝනිය කොයිද දන්නව තිබුණේ? பாபிலோன்ல எங்க தெரியுமா இருந்தது දානියෙල් පොතේ தானியேல் புத்தகத்திலே පෙරලන්න திருப்பிக் கொள்ளுங்கள் ඒක විතරක් මට. දූරා සමභූමියේ කොයිද දන්නව තියෙන්නේ මේක? තුන්වෙනි පරිච්ඡේදයේ පළවෙනි පදේ බලන්න. පස්සේ බලන්න ගෙදර ගිහිල්ලා. කොයිද මොකද්ද මොන භූමියද? 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே இருக்கிறது දූරා සමභූමියේ. தூரா என்கிற அந்த சமபூமியிலே මේ තුන් දෙනාගේ නමේ තේරුම අපි දැනගත්තනේ. இந்த 3 பேருடைய அந்த பேரின் அர்த்தத்தை நாங்கள் தெரிந்து கொண்டோம் தானே මොකද්ද නමේ තේරුම? දෙවියන් වහන්සේ මාගේ කරුණාවයි. தேவனுடைய දෙවියන් වහන්සේ මාගේ උපකාරයයි. தேவன் என்ன உதவி දෙවියන් වහන්සේට සමාන කවුද? தேவனுக்கு ஒப்பானவர் யார் නෙබුකද්නේසර්ගේ රජ රියන් 60ක් උසද රියන් 6ක් පළල ඇති රන් රූපය සාදා බබිලෝනිය පළාතේ දූරා සමභූමියේ පිහිට වේය. அந்த பாபிலோன் சமபூமியிலே அந்த தூரா என்கிற இடத்திலே இருந்ததாம் ඒක තේරුම් ඇටිය කියනවා නම් அது அர்த்தத்தோடு சொல்வதென்றால் කොළඹ නෙබුකද්නේසර්ගේ රූපේ තියලා கொழும்பிலே அந்த நேபுகாத்நேசருடைய அந்த சிலையை வைத்து කොළඹ කියන ප්‍රදේශයේ அந்த கொழும்பு சொல்லுகிற இடத்திலே රූපේ හදලා அந்த ஒரு உருவத்தை சிலையை செய்து පංචිකාවත්තේ මේ රූපේ තිබ්බා වගේ වැඩක්. அந்த அங்கே கொழும்பிலே செய்து பஞ்சகாவத்திலே அந்த சிலையை வைத்தது போல බබිලෝනියේ பாபிலோனிலே දූරා කියන සමභූමියක அந்த தூரா என்கிற சமபூமியிலே දූරා සමභූමිය මොකක්ද දන්නවද? அந்த தூரா சமபூமி என்ன දූරා தெரியுமா? අර්ථය அந்த அர்த்தம் என்ன தெரியுமா බලකොටුව. கோட்டை බා කාගේ බලකොටුවද? யாருடைய கோட்டை යකාගේ බලකොටුව. பிசாசினுடைய கோட்டை අද ඒ බලකොටුව ඔක්කොම සභාවල් තුල அந்த තියෙනවා. அந்த பிசாசின் கோட்டை இந்த අද சபையிலே මිනිස්සු இருக்கிறது මොන පාස්ටර් ගෑනු 8ක් තියන් හිටියත් කමන්නේ ආස්කම් වෙනවා නම් එයා තමයි පොර. இன்னும் அந்த பாஸ்டர் 7 பொம்பளைகளை வைத்து இருந்தாலும் பரவாயில்ல அவன் தான் நல்லவன் හැබැයි වචනේ කියනවා උන්ට නම් යන්න නම් හම්බෙන්නේ නැහැ. ஆனா வார்த்தை சொல்றது அவங்களுக்கு போன கிடைக்காதுன்னு දැන දැන පාස්ටර් පට්ට හොර වැඩ කරනවා. தெரிஞ்சு தெரிஞ்சு அவன் கள்ள வேலை செய்யறான் அந்த பாஸ்டர் ආස්කම්නුත් වෙනවා. அந்த අற்புதங்களும் செய்யறான் හැබැයි එයා තමයි පොර. ஆனா இவன் தான் நல்ல மனுஷன் සෝදිසි කරලා බැලුවද? சோதித்து பாக்குறீங்களா කොයිද තියෙන්නේ? எங்க இருக்கிறது සෝදිසි කරන්න වෙලාවක් නැහැ. ඔයගොල්ලන් වැඳලා ඉවරයි. சோதித்து பார்க்க நேரம் இல்ல நீங்க கும்பிட்டு முடிஞ்சு සාදක් මේසක්ලා වැඳේ නැහැ. சாட்ராக் மேஷாக் හැබැයි අද ஆபேத்நேகோ கும்பிடவில்லை සමහරක් මුළු සභාවම වැඳගෙන ඉන්නවා. ஒரு சிலரை முழு சபையும் வணங்கி கொண்டிருக்கிறது දැකලා තියෙනවද? கண்டிருக்கீங்களா අද ඉන්නේ කොහොමද පල්ලියට? இன்னைக்கு இருக்கிறது எப்படி தெரியுமா ඔටුන්නු තියලා பெரிய அப்படியே தலையில தொப்பிய போட்டு ලොකු කෝට් එක දාගෙන பெரிய கோட்டை போட்டுக்கொண்டு අර මොකද්ද බස්තම් පොල්ලකුත් අරගෙන அந்த ஒரு தடியை அப்படியே கையில எடுத்துக்கொண்டு ආරක දහද්දී පාංගාල ගහනවා. அந்த எக்காலம் அப்படியே சத்தம் போடும் போது පොරණෑ ගානුත් ඉන්නවා. அந்த எக்காலம் ஊதுறவங்க இருக்கிறாங்க කීබෝඩ් එකයි அந்த கீபோர்ட் ඩ්‍රම් வாசிக்கிறதும் සෙට් එක කොහොමද ගහන්නේ නැති? செட் எப்படி அடிப்பாங்க දඩ ගාලා ගහනවා. தட்ட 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 සභාව அடிப்பாங்க දුවගෙන ගිහලා වදිනවා. சபையில இருக்கவங்க ஓடி போய் වැඳ அப்படியே වැඳ. கும்பிடுறாங்க මොනවාදනේ මේ කරන්නේ? என்ன செய்யறாது இது මොනවාද මේ කරන්නේ? என்ன செய்யறாங்க
සාදක්ට මේක්සක්ලා වැන්දෙ නැහැ. சாத்ராக் மேசாக் அவங்க கும்பிடவில்லை. අද ක්‍රිස්තියානි කරව බඩ ගාගෙන වඳිනවා. இந்த கிறிஸ்தவர்கள் அப்படியே தடுமாறி கொண்டு බඩ கும்பிடுறாங்க. ගාගෙන වඳින්නේ. அந்த கீழே விழுந்துகிட்டு கும்பிடுறாங்க. මොනවද මේ කරන්නේ? என்ன செய்றீங்க இது? සමහරක් යාඥාවල උඩා පළාත් වල යාඥාවට ගියාම அந்த மேல் பகுதியிலே ஜெபத்துக்கு போனால் ஒரு சில வேளை සමහරක් මිනිස්සු අඬාගෙන එලා මගේ කකුල් වල වඳින්න ஒரு යනවා. சில அந்த காலை தொட்டு கும்பிட போவாங்க. මං කියනවා ඒක කරන්න එපා ඔය. அதை செய்ய வேண்டாம். අද සමහර පාස්ටර්ස්ලා මොනවද කරන්නේ? ஒரு சில போதகர்கள் என்ன தெரியுமா වඳින්න செய்றாங்க? අවසරය දීලා තියෙනවා. அந்த கும்பிடுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. කමන්නේ. பரவாயில்ல, அது பரவாயில்ல. ඔයගොල්ලන් හිතන ඒ දෙවියන් වහන්සේගේ ආත්මය තියෙන තැනක් කියලා. அது நீங்க நினைக்கிறீங்க தேவனுடைய ஆவி இருக்கிற இடம் என்று. එහෙම කවුරු හරි ආත්මය තියෙන තැනක් කියනවා නම් அப்படி அது ஒரு ஆவி இருக்கிற இடம் என்று சொன்னா මෙතන ඉන්න ඔයගලන්ට සුදුසු නැහැ. இந்த இடத்துல இருக்க உங்களுக்கு தகுதி இல்ல. එහෙම කවුරු හරි කකුල් අල්ලගෙන වැදගෙන ඉන්නවා නම් அப்படி காலை பிடிச்சி யார் சரி கும்பிட்டு கொண்டிருந்தா ඔයගලන් ගාව ශාදක් මේ සත අබෙද්ගේ ආත්මය නැහැ තියෙන නික්බොත් නේස්කර්ගේ ආත්මය. அப்படி அந்த உங்ககிட்ட சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவுடைய ஆவி இல்ல, நேபுகாத்நேசருடைய ஆவி தான் இருக்கு. මොනවාදද කරන්නේ? என்ன நடக்குது இந்த අද මිනිස්සු කකුල් වල ලෙව කාගෙන පාසස්ලල වැඳගෙන ඔක්කොම වැඳගෙන ඉන්නවා. இந்த மனுஷர்கள் அந்த கால்ல நக்கி கொண்டு பாஸ்டர்மார்கள் கும்பிட்டு கொண்டிருக்காங்க. මුන් වැඩේ ගැන මොකක්ද දන්නවද? என்ன தெரியுமா காரியம்? මුන් පාසට වැඳත් කමන්නේ. இந்த பாஸ்டர் கும்பிட்டாலும் பரவாயில்ல, පාසේ ගෑණිටත් වඳිනවා. பாஸ்டர் அந்த மனைவிக்கும் கும்பிடுறாங்க. පාසේ ගෑන්ට වැඳලා பாஸ்டர் மனைவிக்கு கும்பிட்டு උන්ගේ ළමයිටත් වඳිනවා. அந்த பிள்ளைகளுக்கும் கும்பிடுறாங்க. මාර කේස් එක. அப்ப சரியான பிரச்சனை தான் நடந்திருக்கு. ළමයිටත් වඳිනවා. அந்த பிள்ளைகளுக்கும் கும்பிடுறாங்க. සෝදිසි කරලා බලන්න ඔන්න මන්න මේ කියන වචනේ කියන්නේ. சோதித்து பாருங்க, நாங்க போதகர்கள் சொல்றது මොනවද இந்த මේ வார்த்தை சொல்கிறது. කරන්නේ? මොනවද කරන්නේ? என்ன செய்யறது? මොනවද කරන්නේ? என்ன செய்யறது? ජීවිතේ කතාව කියනවා උන්වහන්සේ සෝදිසි කරලා බලනවලු. உபாகமம் புத்தகத்தில் சொல்கிறார், நான் உன்னை சோதித்து பார்க்கிறேன் என்று. යක්ෂයා කොහමද රූප වන්දනාව සභාවට අරන් ආවේ? பிசாசு எப்படி அந்த சிலை விக்கிரக ஹலோ, சபைக்கு தேர்னவத? கொண்டு வந்திருக்கிறது. රූප වන්දනාව සභාවට යක්ෂයා කොහමද අරන් ආවිල්ලා அந்த තියෙන්නේ விக்கிர ஆராதனை சபைக்குள்ளே பிசாசு கொண்டு வந்திருக்கிறான். ජීවිතරත් වඳින්න එපා. நீங்கள் கும்பிட வேண்டாம் வாழ்க்கையில எவனுக்காக. උන් ඇවිල්ලා දෙයියෝ නෙමෙයි. அவனு கடவுள் இல்ல, அவர்கள் දෙවියන් වහන්සේට සේවය කරන මිනිස්සු විතරයි. தேவனுக்கு ஊழியம் செய்யற மனுஷன் හැබැයි மட்டும்தான். උන්ගේ ආත්මය කවුද දන්නේ නැහැ දෙවියන් වහන්සේ නෙමෙයි යකෙක්. මම මේ ප්‍රසිද්ධිය කියන්නේ යකෙක් ඉන්නේ තනිකර. அப்ப அந்த பிரசித்தமாக சொல்றது அந்த அவர்களுடைய ஆவி வந்து ஒரு பிசாசுனுடைய ஆவி. මුන්ට කලින් වඳින්න ඕන සාදක් මේ සත්ලා. இவங்களுக்கு முதல்ல வணங்க வேண்டும் அந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ. දානියල් වඳින්න ඕන. தானியேல் கும்பிட வேண்டும். ඇන්දේ නැහැ. அவன் கும்பிடவில்லை. ඕන දෙයක් කරගනින්. என்ன நடந்தாலும் பரவாயில்லை. නිකුපත්නේසර මොනවද නැකිවේ? நேபுகாத்நேசர் என்ன தெரியுமா சொன்னார்? දෙවියන් වහන්සේට පුළුවන් මේ ගිනුදෙන් බේරන්න. தேவனுக்கு முடியும் இந்த நெருப்பிலிருந்து இப்ப காப்பாற்ற. ආවේ නැතත් මං වඳින්නේ නැහැ. මගේ දෙවියන් වහන්සේට මම වඳින්නේ කියලා කිව්වා. அப்படி காப்பாற்ற விட்டால் நான் என்னுடைய தேவனுக்கு நான் வணங்குவேன் என்று சொன்னார். මාර වැඩ වෙන්නේ. சரியான சம்பவம் தான் අද நடந்தது. මිනිස්සු ගෞරවය බලාපොරොත්තු වෙනවා. இன்று மனுஷர்கள் அந்த கௌரவத்தை අද නායක எதிர்பார்க்கிறார்கள். ගෞරවය இந்த බලාපොරොත්තු. தலைவர்கள் கௌரவத்தை අද எதிர்பார்க்கிறார்கள். මේක තමයි වෙලා තියෙන්නේ. இதுதான் இன்றைக்கு අද நடந்திருக்கிறது. උදේ කතා කරගෙන හිටියා නේද? இந்த காலமுறையை கழித்து கொண்டிருந்தோம் தானே? කතා කරගෙන හිටියා නෙමෙයි. கழித்து கொண்டிருந்தோம் தானே? අර රට ඉන්න එකෙක් මේ කතා කරගෙන හිටියා. காலமுறை பேசிக் கொண்டிருந்தோம். අද මේක තමයි සිද්ධ වෙන්නේ. இன்றைக்கு இதுதான் நடக்கிறது. ඔයාලන් දන්නවද මෙතන උන්වහන්සේ සැරිසරනවා. இந்த இடத்துல தேவனான ஒரு உலாவுகிறார். මට ප්‍රේම කරන්නේ කවුද? என்னை நேசிக்கிறவன் யார்? සුරංග ඔයාගාවට දෙවියන් වහන්සේ එනවා. சுரங்க உங்களுடைய தேவன் வருகிறார். සට මම මෙයා ප්‍රේම කරනවාද? இவரை நல்லா நேசிக்கிறீங்களா? පොඩි එකෙන් හරි මෙහෙ වුණා නම් நீங்கள் ஒரு சின்ன காரியத்தில் தவறி උන්වහන්සේ விட்டால் මේ පැත්තට යයි. தேவனானவர் இந்த பக்கம் போய் ඒක விடுவார். තමයි වෙන්නේ. அதுதான் நடக்கிறது. ටක් කර මෙහෙ වුණා නම් கொஞ்சம் சரி அப்படி நடந்தா වැටෙන්න එපා. விழ வேண்டாம். ප්‍රශ්න තියෙන තැම උන්වහන්සේ සෝදිසි කරන්නේ. பிரச்சனை உள்ளுக்கு தான் தேவன் சோதிப்பார். ශක්තිමත්ව ඉන්නවා. ආයෙ ඉතින් මම ඉන්නවා. ආයෙ කොන්ද කෙලින් තියාගෙන ඉන්නවා. යනම්ම නන්නේ. அப்ப நான் முதுகெலும்பு நேரா வச்சு கொண்டிருப்பேன், அப்படி சக்தியோடு இருப்பேன் என்றுங்க. අද මේ තැනට இன்றைக்கு இந்த இடத்துக்கு මේ තැනට ක්‍රිස්තියානි කාරයන්ට ඕන මම ශක්තිමත්ව ඉන්නවා කියලා. அந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு கிறிஸ்தவன் வர வேண்டும். ඔයගොල්ලන් දන්නවද? உங்களுக்கு தெரியுமா? ආත්මේ කාගේද කියලා සෝදිසි කරලා බලන්නලු. அந்த ஆவி யாருடையது என்று சோதித்து பார்க்கவா? ඒ සෝදිසි කරලා බලන්න ඔබට මොන ආත්මයක් ඕනද? அப்ப அந்த நீங்கள் சோதித்து பாருங்கள் உங்களுக்குள்ளே என்ன ප්‍රශ්නයක් ஆவி නෑ இருக்கிறது. නැද්ද? පාසස්ලා කියන ඔක්කොම පාසස්ලා. பாஸ்டர் சொல்ற எல்லாருமே வாசஸ் தான். පාස අපි කොහොමද මෙයා හොයලා බලන්නේ? பாஸ்டர் நாங்க இதை எப்படி சோதித்து பார்க்கணும்? මොක කපලා බලන්නද? இவனை வெட்டி பார்க்கறதா? කොහොමද බලන්නේ? எப்படி பார்க்கணும்? බලන්න නම් பார்க்கறதா இருந்தா ඔබ ඉස්සලා මේ තුලට එන්න ඕන. நீங்க முதல்ல இந்த வார்த்தைக்குள்ள வர வேண்டும். මේ තුල නැති එකා තමයි අර ගිල්ල අවු වෙන්නේ. இதுக்குள்ள இல்லாதவன் தான் போயிட்டு மாட்டிக்கொள்வான். මේක දන්න එකා ගිල වඳින්නේ නැහැ. இதை தெரிந்தவன் போயிட்டு கண்டவனை கும்பிட මේක மாட்டான். හරියටම දන්න එක්කෙනා இதை சரியாக தெரிந்தவன் දෙවියන් වහන්සේලා හරියටම ඉන්නවා. தேவனுக்குள்ளே சரியாக இருப்பான். මේක අර සුවිප් සූර්ණ වගේ බලන එකාට කවදාවත් ඒක හම්බෙන්නේ නැහැ. இதை ஸ்வீப் சுரண்டவன் மாதிரி பார்க்கிறவனுக்கு சரியான காரியம் கிடைக்காது. මොකද්ද වෙලා තියෙන්නේ? என்ன நடந்தது? ස්වාමිනී
මට தேவனானவரே, විශාල ප්‍රශ්නයක් තියෙනවා. எனக்கு நிறைய பிரச்சனை දැන් இருக்கு. ඔබ වහන්සේ මාව බේර ගන්න ඕන. இப்ப என்ன காப்பாத்துங்க. දැන් මම බයිබලේ පෙරලන්ට යනවා. நான் இப்ப வேதகமத்தை මට දැන් படிக்க කතා කරන්න. நான் இப்ப எனக்கு දැන් கதைங்க. මට කතා කරන්න. இப்ப எனக்கு பேசுங்க. ඔන්න කතා කරා. இப்ப விரிச்சோன கதை ඔන්න දැන් මට හම්බෙච්ච පදේ කියන්න යන්නේ. எனக்கு கிடைச்ச வார்த்தை දැන් நான் ඔන්න මම வாசிக்க අත තියන්න යනවා. போறேன். நான் இப்ப கை வைக்க දැන් போறேன். මම අත තියෙන තැනින් මට කතා කරන්න. நான் கை வைக்கிற இடத்துல ஒன்னு எனக்கு அத பேசுங்க. வச்சிட்டேன். 1 කොරින්ති පොතේ 1 கொரிந்தியர் 7 වෙනි පරිච්ඡේදයේ 7 அதிகாரம் 8 වෙනි පදය. 8 වසனம். නමුත් දැන් මම පෙරළුව එක මෙතන තියෙන්නේ මම ඇත්තට පෙරළුව එක. ඔන්න මගේ ප්‍රශ්නෙට උත්තරය හම්බෙලා. பிரச்சனைக்கு பதில் கிடைத்தது. නමුත් ஆகிலும் අවිවාකයන්ටත් 1 කොරින්ති 7:8 1 கொரிந்தியர் 7:8 මට හම්බෙච්ච පදේ ඇස් දෙක වහලා හරියට මත තිබ්බ මරු පදයක් හම්බෙලා තියෙනවා. හරි මොනවාද හම්බෙලා තියෙන්නේ? නමුත් අවිවාහකයන්ටත් වැන්දපුවන්ටත් මා කියන්නේ ඔවුන් මා ලෙසම පැවතී සිටින්න මොකක්ද? விவாகம் இல்லாதவர்களையும் පොඩක් කියන්න සලමේ. නුමුත් අවිවාහකයන්ටද වැඳපුවන්ටද මා කියන්නේ ඔවුන් මා ලෙසම පැවතී සිටියොත් ඔවුන්ට හොදය කියාය. නමුත් නුමුත් ඔවුන්ට කාම ආශාවෙන් වල මගුල වැළකී සිටින්නටද බැරි නම් විවාහ වෙත්වා. මේක දැන් ණය ප්‍රශ්නෙට අදාළම එකක් නෙමෙයිනේ. ඊළඟ එක මක් නිසාද? මක් නිසාද කාමදාහයට වඩා විවාහය හොදය. දැන් ඒක කරන් තමයි ප්‍රශ්නේ ඉන්නේ දැන්. දැන් මා අපේ අය බයිබල් පෙරලන්නේ මෙහෙම. எங்களுடைய அந்த வேதத்தை திருப்பதிப்படி ඒක මොකක් හරි එකක් පවුල් තුමා කියාගෙන යනවා. அது பவுல் அடியார என்ன சரி ஒரு காரியத்தை එහෙම சொல்லுகிறார். පෙරලලා දිනා ඉන්නවද? அப்படி திருப்பினவர்கள் අපේ උන් හරි இருக்கீங்களா? ආසයි ඔන්න ඔය සූප්පයක් සූර ගන්න. எங்கடவர்கள் விருப்பம் இந்த மாதிரி சுயிப் මේක තුල சொல்றது. ඉන්න කැමති නැහැ. இது இந்த வார்த்தைக்குள்ள இருக்க விருப்பம் මට இல்லை. කතා කරන්න. எனக்கு பேசுங்க. කතා කරා. எனக்கு பேசுங்க. ඔන්න හම්බුණා නියම පදේ. இந்த கிடைச்ச நல்ல ஒரு வார்த்தை. නුඹට විරුද්ධ අදන කිසිම ආයුධයක් සපලවත් නොවන්නේ. உனக்கு விரோதமாக செய்கிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. එහෙම හම්බෙච්ච ගම්ම அப்படி கிடைச்ச ප්‍රශංසා වේවා ස්වාමිනී. கர்த்தருக்கு மகிமை මට உண்டாவதாக. මරු පදය. நல்ல வார்த்தை. එච්චරයි විනාඩි 10කට විතරයි. அந்த ஒரு 10 நிமிஷத்துக்கு மாத்திரம் தான். බුස් බැස්සා වගේ බිග්ගාල යනවා. அந்த அப்படியே காத்தறங்கினது போல அப்படியே போயிடும். ක්‍රිස්තියානිය කාර්යයක් ගැන කවුද දන්නවද? கிறிஸ்தவன் என்றால் யார் தெரியுமா? මැරෙනකම් මොන ප්‍රශ්නාවක් මොන මගුලාවක් මම උන්වහන්සේත් එක්ක ඉන්න කියන එක. சாகும் வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் එච්චරයි. தேவனோடு සෝදිසි இருக்கிறவன் කරන්න. தான். சோதித்து பாருங்க. සෝදිසි කරලා බලන්න. சோதித்து பாருங்க. අනවින කාර්යයන් කොඩි වින කාර්යයන් මොකද්ද? அந்த செய்வினக்காரன் சூனியக்காரன் මොන වගේ என்னது? මිනිස්සුද? எப்படி மனுஷர்கள்? කල්දිවරු අද ඔයගලන් ඉදිරියේ ඉන්නේ. அந்த கல்தேயர்கள் போன்றவர்கள் உங்களுக்கு අද முன்னுக்கு පේන இருக்கிறார்கள். කෙනුන් අද ඉදිරියේ அந்த ඉන්නේ. சூனியம் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள். මුන් ඔක්කොම මොනවද කරන්නේ? මුන් හැම හිතක්ම සෝදිසි කරනවලු. இவர்கள் எல்லாரும் அப்படியே சோதித்து பார்க்கறாங்க. මොනවද කරන්නේ? என்ன செய்றாங்க? මාත්‍ය ශාස්ත්‍රයක් කියන්නද? சாஸ்திரம்னு சொல்லி එපා ශාස්ත්‍ර කියන්න එපා. උන්ගේ ට්‍රික් එක බලන්න එපා මං අහන්නේ නැහැ. நான் கேட்க மாட்டேன் வேணாம் எனக்கு. ආන්න කලින් අද දැන් ඔයාගේ ලස්සන පෙනුමක් තියෙනවා මාත්‍ය. உங்களுக்கு அழகான முகம் இருக்கு மாத்தியா. අදුනකන් අත. கையை கொடுங்க. ඔය මාත්‍ය මේ එට අනිද්දාම ලොකු කෝටිපතියෙක් වෙන්න යනවා. நீங்க நாளைக்கு நாளண்டைக்கு பெரிய கோடீஸ்வரனாக போறீங்க. ඊළඟ දවසේ ඔයා BMW එක යන්න යනවා. அடுத்த நாள் நீங்க BMW போக போறீங்க. මාත්‍ය ඔයාට මේ නෝනා ගැලපෙන්නේ තව නෝනෙක් ගන්න වෙනවා. மாத்தியா இந்த மனைவி உங்களுக்கு சரியா வராது. இன்னொரு பொம்பளை நீங்க எடுக்கணும். අනිවාර්යයෙන්ම මේ හැම දෙයක්ම සිද්ධ වෙන්න යනවා. கட்டாயம் இதெல்லாம் நடக்கும். රුපියල් 200ක් දෙන්න මාත්‍ය. 200 ரூபாய் தாங்க மாத்தியா. රුපියල් 200ක් දෙන්න මාත්‍ය. 200 ரூபாய் தாங்க. පුතා බඩගින්න මාත්‍ය. மகன் பசியில இருக்கான். යන්නත් විදියක් නැහැ මාත්‍ය. போறதுக்கும் வழி இல்ல. ඌගේ අනාගතය කියලා අරයට 200ක් දෙනවා. இவன் எதிர்காலத்தை சொல்லி அவனுக்கு 200 ரூபாய் வாங்கி கொள்றான். ශාස්ත්‍ර කියන ගෑණික අඬනවා මට කණ්ඩත් විදියක් නැහැ කියලා. சாஸ்திரம் சொல்ற பொம்பளை இருக்கிற சாப்பாடு இல்லன்னு. අපේ ආරක් ටික පොතුත් ගින් දෙනවා මේ මට බල්ලා කියන්නකෝ අනේ කියලා. எங்கட எரும மாடுகள் புத்தகத்தையும் கொண்டு போயிட்டு கொடுக்குறாங்க பார்த்து சொல்ல சொல்லி. දැක්කද? கண்டிருக்கீங்களா? මාර වැඩි. அது சரியான காரியம். මල් ළඟට වැරදිලා ශාස්ත්‍රකාරයෙක් ආවොත් எனக்கிட்ட பிழைச்சி சரி ஒரு சாஸ்திரக்காரன் මම මිරිස් කරලත් දෙනවා. நான் கொச்சிக்கா ஒன்று கொடுப்பேன். මිරිස් කරලා කතර දීලා කියනවා கொச்சிக்காவை கையில கொடுத்துக்கொள்வேன். මගේ අනාගතය කියන්න කලින් මිරිස් ඇට කීයක් තියෙනවද කියලා ඇතුලේ කියන්න කියලා. கொச்சிக்காவை கொடுத்து இதுளுக்கு எத்தனை விதை இருக்குன்னு சொல்லுங்கன்னு நான் முதல்ல சொல்லுவேன். අපේ උන්ට පුදුම මේකක් තියෙන කියලා අර කල්දිවරුන් වගේ ගාවට කියලා පේන කියන්න. හරි ආසයි. எங்கட உங்களுக்கு புதுமையான ஒரு இது இருக்கு. அந்த கல்தேயர்கிட்ட போன மாதிரி போயிட்டு இந்த மாதிரியான காரியம் මොනවද වෙන්නේ? என்ன நடக்கும்? අනවින කාර්යයන් කොඩි වෙන කාර්යයන් කවුරුද? කල්දිවරු. செய்வினக்காரன் சூனியக்காரன் யாரும் கல்தேயர்கள். අද මිනිස්සු කකුල් වල වැඳ වැටිලා මොන ආත්මයක් වුණත් කමක් නැහැ. ක්‍රිස්තියානි කාරයෝ පේන කියන්න වගේ දුවනවා ඉවරයක් නැහැ. இந்த மனுஷர்கள் ஒவ்வொருத்தண்ட காலில் விழுந்து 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 அந்த குறி சொல்ற மாதிரி அப்படியே ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. මට පේනවා எனக்கு தெரியுது මෙතන ඉන්නවා இந்த இடத்துல இருக்கிறாங்க. මට දෙවියන් වහන්සේ දීලා දෙන ආත්මය මොකක්ද දන්නවද? தேவன் எனக்கு கொடுத்திருக்க ஆவி என்ன ඒ தெரியுமா? ආත්මය තමයි இந்த ஆவிதான் ඇතුළට දාන් ඉන්න බිකිනිය පාට මට කියන්න පුළුවන්. அந்த உள்ளுக்கு போட்டிருக்கிற அந்த அண்டவியாரன கலரை சொல்லலாம்.
අන්ඩිවැර් කියලාද කියන්නේ ඩීසන්ට් එකේ. දන්නවද? මට ආත්මය මගේ ආත්මය දෙවියන් වහන්සේගේ ආත්මයෙන් කියන්න පුළුවන්. அந்த தேவனோட ஆவியினால எனக்கு சொல்லலாம். මොකක්ද ආත්මය? என்ன தெரியுமா ஆவி? කොල්ල උඹ දාන් ඉන්නේ රතු පාට එකක්. நீ உடுத்தி இருக்கிறது சிவப்பு கலர். රතු එකක් දාන් ඉන්නේ. දෙවියන් වහන්සේගේ ආත්මය පාවිච්චි කරන විදිය. தேவனுடைய ஆவியை பாவித்து இந்த மாதிரியான காரியம் செய்யுங்க. ඒකේ සභාවෙම அதுல சபையில இருக்கவங்க හalleluya ஹalleluya கை කෑගානවා. கத்துறாங்க. මට පේනවා எனக்கு தெரியுது හන්දිය මෙහෙම කෙනෙක් ඉන්නවා. சந்தில இப்படி ஒருத்தர் ඒ இருக்கார். හන්දිය මේ පැත්තෙන් තව එක්කෙනෙක් ඉන්නවා. அந்த சந்தில இங்கால තව இருக்கார். එකෙක් කියනවා இன்னொருத்தன் சொல்லுதா දෙවියන් වහන්සේ මාව මෙතනට අරන් යනවා. தேவன் இங்க எனக்கு මම මේ බලපු එක කියන්නේ பார்த்ததை சொல்லுகிறார். මන් දන්නේ නැහැ මොකටද අරන් යන්නේ. எனக்கு தெரியும் எங்க දෙවියන් වහන්සේ ආයේ මේ පැත්තට අරන් යනවා. தேவன் இந்த பக்கம் கொண்டு போறார். මන් දන්නේ නැහැ මොකටද අරන් යන්නේ. எனக்கு தெரியும் ஏன் கொண்டு போறார். දෙවියන් වහන්සේ ආයේ මේ පැත්තට අරන් යනවා. தேவன் இங்கால கொண்டு போறார். මන් දන්නේ නැහැ මොකටද අරන් යන්නේ. எனக்கு தெரியும் ஏன் கொண்டு போறார். ඒ සිස්ටම් ඇද. அந்த சிஸ்டர் நடுவுல දෙවියන් වහන්සේ ඔයගලංග ගෙදරට මාව අරගෙන යනවා. தேவனானவர் உங்களோட வீட்டுக்கு கொண்டு போறார். මම දන්නේ නැහැ මොකටද අරන් යන්නේ. எனக்கு தெரியும் என்னது கொண்டு போறாருன்னு. මම දැන් මට පේනවා எனக்கு இப்ப விளங்குது. ඔයා එක සුරෝමල් ළඟ වැඳගෙන ඉන්නවා කියලා. நீங்க ஒரு சுரத்துக்கிட்ட கும்பிட்டு இருக்கீங்க. ඌවනේ உம்மா එයා නිකම්ම කතෝලික මිනිහෙක් ඉන්නේ සුරංග ඉස්සරහ තමයි ඉතින් ගිහිල්ලා. கத்தோலிக்க மனுஷன் உண்மையிலே இருக்குது. මම අල්ලන ට්‍රික් එක කොයිද දන්නවද? பிடிக்கிற ட்ரிக் என்ன தெரியும்? මට පේනවා මන් දන්නේ எனக்கு தெரியுது எனக்கு தெரியா. මට පේනවා මන් දන්නේ எனக்கு விளங்குது ஆனா எனக்கு මට தெரியா. පේනවා මන් දන්නේ නැහැ. எனக்கு விளங்குது ஆனா எனக்கு ඔයගලන් தெரியா. ගියා තුල අරන් ගියා මන් දන්නේ නැහැ. உங்களோட வீட்டுக்கு கொண்டு போனார் என்னன்னு தெரியா. හොඳලාට ඒක මන් දන්නේ නැහැ කියලා කිව්වේ. அது தெரியாதுன்னு சொன்னது நல்லம். මන් දන්නේ නැහැ ගියා තුලට අරන් යන්නේ. கொண்டு போறது ஏன்னு தெரியாது. හොඳලාට මාත් හිටියේ නැත්තේ ගියාස්සේ. அது நல்ல நேரம் கணவன் මොන இருக்கவில்லை. මිනිස්සුද කියන්නේ. என்ன எப்படியான අපේ மனுஷர்கள் උන් අහගෙන ඉඳලා எங்கடவே கேட்டுக்கொண்டது. මාර ආත්මයක් නෙමේ පාස්සට තියෙන්නේ. சரியா நல்ல ஒரு ஆவிதான் இவருக்குள்ள இருக்கு. ඊයේ සුභාරංචිට ගියායි නැගිටින්න බියන්. நேத்து அந்த சுவிசேஷ අනේ නැගිටින්න ප්ලීස්. சொல்ல போனவங்க எழுமுங்க. ඊයේ දවසෙත් මේ සභාව මේ අවුරුද්දේ පටන් අරගෙන සුභාරංචිට ගිය හැම කෙනෙක්ම නැගිටින්න. நேற்றைய நாளிலே இந்த சபையிலிருந்து சுவிசேஷம் அறிவிக்க போன எல்லாரும் எழுந்திருங்கள். ඔය උන්ට වැඩි ඔයගලන් උතුම්. அந்த அவனுங்களுக்கு பார்க்க நீங்கள் மேன்மையானவர். ඇත්තට කියන්නේ. உண்மையிலே උන්ට වැඩි சொல்லுங்க. ඔයගලන් උතුම්. அவனுங்களுக்கு பார்க்க நீங்கள் மேன்மையானவர். ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? මොන ආත්මෙද ඔයගලන්ට එක්ක තිබුණේ? உங்களுக்குள்ள என்ன ஆவி இருந்தது? දෙවියන් වහන්සේගේ. தேவனுடைய ஆவி. දෙවියන් වහන්සේගේ. தேவனுடைய ஆவி. කීල බොරුවට වැඳ වැඳ වැටෙන්න එපා. போயிட்டு சும்மா கும்பிட்டு விழ வேண்டாம். ප්‍රශ්න තියෙන හැම කෙනෙක්ටම අද කියන්නේ. பிரச்சனை இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுங்க. ප්‍රශ්න නේද? பிரச்சனை தானே. ප්‍රශ්න තියෙනවා. பிரச்சனை இருக்கு. ප්‍රශ්න තියෙනවද? பிரச்சனை இருக்கா? තියෙනවා. இருக்கு. අදයි ඉඳන් இன்றையில කියන්න ස්වාමිනී ஆண்டவரே මොන විදිහට සෝදිසි කරලා බලන්න. வேண்டிய மாதிரி சோதித்து பாருங்க. කැමති විදිහට මාව සෝදිසි කරන්න. நீங்க விருப்பமான மாதிரி சோதித்து பாருங்க. මම ඔයාව දාලා යන්නේ. நான் உங்களை போட்டுட்டு මම போவேன். ඔයාව දාලා යන්නේ නැහැ. நான் உங்களை போட்டுட்டு போக மாட்டேன். එහෙම කියද්දි அப்படி சொல்லும்போது ඉස්සල්ලාම එන ඔයගලන්ගේ අක්කා තමයි විරුද්ධව කතා කරන්නේ. உங்களுக்கு உங்களோட அக்கா தான் முதல்ல விரோதமா ඉස්සල්ලාම එන வருவாங்க. ඔයගලන් පවුලේ කෙනෙක් உங்களோட තමයි. குடும்பத்துல இருக்கறதா முதலாவது வருவாங்க. හරි ගියාද? சரி போயிட்டா. ඔය හැමදාම උදේ උදේ ඇඳගෙන ගියා නේද? நீ காலம்பரே வெளிக்கிட்டு මොනවාද போனதால හම්බුනේ? என்ன கிடைச்சு? ඔව් බං ඒක තමයි බං මොනවා වුනේ පාස්ටර්ටන් කිව්වා තමයි මොකක් හරි හරියන තාම හරි ගියේ නැහැ. ஒண்ணும் கிடைக்கல. அந்த பாஸ்டர் தான் சொன்னதா இன்னும் ஒண்ணும் ඒට පොඩ්ඩක් கிடைக்கல. කල්පනා කරලා බලන්න වෙනවා යනවා නැද්ද? நாளைக்கு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் போறதா උන්වහන්සේ இல்லையா. අතහැරලා ஆண்டவரை கையை விட்டு ඕන දෙයක් කරගනි. வேண்டியவன செய். ආත්මේ කවුද සෝදික කවුද ශක්තිමත් ඉන්න ගාව එක්කෙනා ගාවට යනවලු. அந்த ஆவியானவர் அந்த சக்தி இருக்க ஒருத்தர் கிட்ட போவாராம். යාව අරගෙන යන්න යනවලු දෙවියන් වහන්සේ තුලට. அவரை கொண்டு போவாராம் தேவனுக்குள்ளாக. දානියෙල් සිංහගුවාට වැටුණා. தானியல் சிங்கக்குகையில விழுந்தான். සාදාක් මේසත් අබේත් ගිනි උදුනට වැටුණා. சாத்ராக் மேசாக் ஆபிக்நேகோ அந்த நெருப்பு ඒ தண்டையில விழுந்தார்கள். කියන්නේ ප්‍රශ්නයට වැටුණා. பிரச்சனையிலே விழுந்தார்கள். හැබැයි ප්‍රශ්නෙන් එළියට ගෙනාවේ දාස් ගුණකින් ආශිර්වාද කරලා. ஆமென். அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு 1000 மடங்காக ஆசீர்வதித்தார். ඉස්සලම ඔයගලගේ නමේ තේරුම හොයාගන්න. முதல்ல உங்களுடைய பேரின் அர்த்தத்தை தேடிக்கொள்ளுங்க. මොකද්ද තේරුම? என்ன அர்த்தம்? මම මගේ නෝනගේ නමේ තේරුම එව්වා. අවසාන කරන්ට යන්නේ. போதகருடைய மனைவியுடைய அந்த பேரின் அர்த்தத்தை தேடினார். මම බැලුවා පොඩ්ඩක්. நான் பார்த்தேன் என்ன මගේ නමේ තේරුමත් බැලුවා. என்னுடைய பேரின் அர்த்தத்தை එයාගේ නමෙත් තේරුමත් බැලුවා. அவருடைய பேரின் அர்த்தத்தையும் தேடினார். එයාගේ නම මම ගහලා මම බැලුවා chat GPT පින් සිද්ධ වෙන්න. චටාට පින් සිද්ධ වෙන්න මම බැලුවා නම ගහලා. ChatGPT அந்த நன்றி சொல்ல அதுல தேடினேன். ගාලා බල්ලා ඌ දුන්න මරු නමක්. அடிச்சு பார்த்தா அதுல அர்த்தத்தை சொன்னுச்சு. මොකක්ද දන්නව නමේ තේරුම? என்ன தெரியும் அந்த பேரின் அர்த்தம்? විටින් විට වෙනස් වෙන ස්වභාවයක් කියලා. அடிக்கடி மாறுகிற சுபாவம். මම බැලුවා එයාව. நான் பார்த்தேன் මං அவங்கள. කිව්වා මේනවලු වැඩක් පෙන්නන්න. இங்க வாங்கின ஒரு ඔයාගේ சம்பந்தம். නමේ තේරුම බලන්න. உங்களோட பேரின் அர்த்தத்தை பாருங்களேன். විටින් විට වෙනස් වෙන ස්වභාවයක්. அடிக்கடி வித்தியாசப்படுகிற මං කිව්වා ඔයා විතර හැම ගෑනුම එහෙම තමයි කියලා. நீங்க மட்டும் இல்ல எல்லா பொம்பளைங்களும் அப்படித்தான். හැම එකාම එහෙම තමයි. எல்லாரும் அப்படித்தான். ඒ නිසා அதனால අපේ නමේ තේරුම මොකක්ද? எங்களுடைய பேரின் அர்த்தம் අපේ නමේ තේරුම මොනවද? எங்களோட அந்த பேரின் அர்த்தம் என்ன? ඇන්ටනිගේ නමේ තේරුම මොකක්ද? ஆண்டனியோட பேரின் அர்த்தம் என்ன?
දයාව කියන මේ තේරුම මොකක්ද? தயாவத்திட பேரின் அர்த்தம் என்ன? මොනවද තේරුම? என்ன அர்த்தம்? මොන තේරුම තිබ්බත් වැඩක් නැහැ. என்ன அர்த்தம் இருந்தாலும் இருக்கு. අපේ තේරුම මොකක්ද දන්නවද? எங்களுடைய ක්‍රිස්තුස් වහන්සේ අපිත් එක්කයි. எங்களுடைய பதில் என்ன தெரியுமா? இயேசு යේසුස් වහන්සේ ඔබ සමගයි. இயேசுவானவர் உங்களோட යේසුස් දෙවියන් වහන්සේලා ගැලෙමුන් ලැබපු හැම කෙනෙක්ම නමේ තේරුම இயேசு கிறிஸ்துவானவருடைய நாமத்தினாலே ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவருடைய பேரின் දෙවියන් அர்த்தமும் වහන්සේ මා සමගයි. தேவனானவர் என்னோடு இருக்கிறார். ඇයි දන්නවද? ஏன் தெரியுமா? අපි දෙවියන් වහන්සේගේ දරුවෝ. நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள். දෙවියන් වහන්සේ මගේ පියා. தேவனானவர் எங்களுடைய පියා தகப்பன். කියනවා தகப்பன் சொல்லுகிறார். ඇන්ඩ්‍රூව බල්ලා என்றை பார்த்து ඇන්ඩ්‍රූ என்று වගේ නමේ තේරුම තමයි உன்னுடைய பேரின் அர்த்தம் தான் මම ඔබත් එක්කයි. நான் உன்னோடு இருக்கிறேன். ஆமென். තව මොනවද ඕන වෙන්නේ? இன்னும் என்ன வேண்டும்? සෝදිසි කරලා බලනවද? சோதித்து பார்க்கறீங்களா? ඒ නිසා அதனால මේ ආත්ම ඔයගලන්ගේ ගියස්සට එන ආත්ම அந்த உங்களுடைய පාස්ස කියාගෙන ආත්ම வீட்டுக்குள்ளே வருகிற அந்த பாஸ்டர் என்று එක சொல்லுகிற එක එන ஆவி එක එකුන් ஒவ்வொருத்தனுங்கள் ඔය කෝට් ෂූට් ගහගෙන මම මේ වැරදි කියන්නේ නැහැ. කෝට් ෂූට් ගහවට කමන්නේ அந்த கோட் சூட் அடிச்சா அப்படி பிழை சொல்லல கோட் சூட் அடிச்சா பரவாயில்ல. නැහැ. හැබැයි මුන් එද්දි බලන්න බෑ වැඩේ. இவனுக்கு வரும்போது பாருங்களேன் என்ன நடக்குதுன்னு. මාර කේස් එක. சரியான பிரச்சனை தான். දවසක් මම මෙහෙම කතාවක් ඉවර කරලා දාන්නම් අද. ஒரு ஒரு ආය சம்பவத்தை හම්බෙන්නේ சொல்லி නැහනේ. ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு முடிச்சு போடுறோம். දවසක් කිව්වා මතකද එක පාස් එකේ බොඩි ගාඩ්ලා දෙන්නෙක් හිටියා කියලා. ஒரு நாள் சொன்ன தெரியுமா அந்த ஃபாஸ்டரோட அந்த பாடி கார்டு ரெண்டு பேரும் දැන් බොඩි ගාඩ්ලා ඉන්නව නේද? பாடி கார்டு இருக்காங்க தானே? බොඩි கேட்டிருக்கீங்க ගාඩ්ලා தானே? මාර බොඩි ගාඩ්ලා ඉන්නේ. ஆமா சரியான பாடி கார்டு தான் அவங்க. මෙහෙම කරන් ඉන්නවා මෙහෙම කරන් ඉන්න මොනාට ඉන්නවද இப்படி දන්නේ நிப்பாங்க මොනාට. இப்படி கையை பின்னு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. ඒ බොඩි ගාඩ් කෙනෙක්ව මට අපේ නිලු දවසක් මට ෆොටෝ එකක් එව්වා වීඩියෝ එකක් එව්වා. அந்த பாடி ඉතාලි වල கார்டு ඉන්නේ. பாடி கார்டு ஒருத்தருடைய அந்த போட்டோவை அந்த நிலுன்னு சொல்ற சகோதரி வெளிநாட்டுல இருக்கிறவர் போட்டோ ஒன்று அனுப்பியிருந்தார். මං කොමුට පිස්සු ගණන් ගන්න එපා කියලා නිකන් හිටියා. இவனுக்கு பைத்தியம் கணக்கெடுக்க வேணாம்னு சொல்லேன். ඒ බොඩි ගාඩ් அந்த பாடி கார்டு නමත් එක්ක කියන්නම් பேரோட சொல்லுங்க. බය නැතුව කියන්නම්. பயப்படாம ඒ சொல்லுங்க. බොඩි ගාඩ් මීගමුවේ அந்த பாடி கார்டு மீகாமில රෝඩියෝ පබ් එකේ හිටියා. அந்த ரோடியோ பப்ல இருக்கிறார். රෝඩියෝ පබ් එකේ මීගමුවේ. ரோடியோ பப்ல நீர்கொழும்புல ඇන්ඩ්‍රෝබේද රෝඩියෝ පබ් එකේ වෙන්නේ? ரோடியோ பப்ல என்ன நடக்கும்? சுவிசேஷம் சுபாராஞ்சி அறிக்கிறதா? தானே? சுவிசேஷம் அறிக்கிறதா? ආ බොනවා. குடிப்பாங்க. ගෑනු ගෑනු නටනවා. මෑත් මට කියන ඒ දවස්වල මං අනිවාර්යෙන්ම යනවලු. பொம்பளைங்க ஆடுவாங்க. හරිද? මොනවද කරන්නේ නටනවා. ஆடுவாங்க. අපිට යද්දි පේනවා. எங்களுக்கு போக்குள்ள தெரியும். අපි යද්දි මම යද්දි ඒ නමත් කියාගෙන ගියා. நான் அந்த போக்குள்ள அந்த பேரையும் சொல்லி கொண்டு ඌ போறேன். සෙනසුරාදා බොඩි ගාඩ් කරලා அந்த சனிக்கிழமை பாடி கார்டு அங்க இருந்துட்டு ඉරිදට අර පාස්ස කෙනෙක්ගේ දේමේ මු බොඩි ගාඩ් කරනවා. அந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு பாஸ்டருடைய பிரசங்கத்திலே பாடி கார்டு அனுப்பிக்கிறான். වයිසකම් එතන බොඩි ගාඩ් දීලා මු ඉරිදට ඇවිල්ලා බොඩි ගාඩ් කරනවා. அந்த அங்கனைக்குல வேசித்தனம் செஞ்சு பாடி கார்டு இங்கனைக்குல வந்து இங்கேயும் பாடி கார்டு ඌ அனுப்பி එතන බොඩි ගාඩ් කරන්නේ ඇයි? அங்கனைக்குல அந்த பாடி கார்டு ඒකේ බොඩි அனுப்பிக்கிறது ගාඩ් කරන්නේ ඇයි? ஏன் அங்க பாடி கார்டு වලියක් આવොත් බේරන්න. அந்த சண்டை ஒண்ணு வந்த காப்பாத்த මොකටද නේ දේවස්ථානේ බොඩි ගාඩ් කරන්නේ? அந்த தேவாலயத்துல என்னத்துக்கு பாடி கார்டு? මොන වලියකට? என்ன சண்டைக்கு බොඩි ගාඩ් ඉන්නේ කරන්නේ. பாடி கார்டு? දැන් මං ඔයගලන්ට කිව්වනේ. நான் உங்களுக்கு சொன்னேன் தானே ඔන්න සාක්ෂියතෝ කියන්නේ. ஒரு சாட்சியோட சொல்லுங்க. ඒ බොඩි ගාඩ් ඉටියද නැද්ද කියලා ඔයගලන් දෙන්න කියන්නේ. அந்த பாடி கார்டு அங்கனைக்குல මේ දෙන්න இருந்தது. සාක්ෂි ඉටියද නැද්ද එතන? நானும் கண்ணால கண்டேன் அந்த பாடி கார்டு அங்கனைக்குல நின்னான். ඇන්ඩ්‍රෝ මේගොල්ලන්ගේ දැක්කා. අදවත් ඉන්න හොඳ. இன்னைக்கும் அங்கனைக்குல நிக்கிறாங்க. අපෙන් හරක් මුන්ට වඳිනවනේ නේ කියේ. எங்களுடைய எரும மாடுகள் இன்னும் அதை கும்பிட்டு கொண்டிருக்காங்க அவனை. මොනවද මේ? என்ன நடக்குது? නෙගුපත් නේසර බාබිලෝනිය ආත්මය. அந்த நேபுகாத்நேசருடைய அந்த பாபிலோன்ல இருந்த அவனுடைய ஆவி කිසිදු සෝදිසි කිරි බැලීමක් නැහැ. ஒரு சோதித்து பார்க்கறதும் இல்ல. පාස කිව්වනම් වැටුණා මු. பாஸ்டர் சொன்னாரா விழுந்துட்டாங்க. මම පා කිව්වනම් ඇති ඌ ඇඳලා වැටලා ආනේ එන්න පාත වැඳ. அந்த பா அப்படின்னு சொன்னோனே வாங்க பாஸ்டர் பாஸ்டர் මට அப்படியே තේරෙන්නේ கும்பிடுறது. අනේ අර පව් අර එක සැරයක් එකට එක ආච්චි කෙනෙක් අනේ කොන්දත් බෑ ඒ ගෑනිත් වැඳිනවනේ. ஒரு வயசு போன ஒரு ஆட்சியோட அவங்களுக்கு இடுப்பு வேலை அவங்களும் அப்படியே கும்பிடுறாங்க. ඒකට සමහර ගෑනු යක්කු ඇත්තන සමහර ගෑනු ඉන්නවා යක්ෂාත්ම ඉන්න සභාවේ. ஒரு சில அந்த ඔයගලන්ට නෙමෙයි යා නැත්නම් பிசாசு பிடிச்சவங்க. කාන්ත වැඩමුළුවට එන්න නැතුව ඉන්න එපා. ඔයගලන්ට මේ අනේ ප්ලීස් ඇත්තට. உங்களுக்கு இல்ல சொல்லுகிறது. සමහර ඉන්න ගෑනු යක්ෂාත්ම. ஒரு ஒரு பொம்பளைங்க இருக்காங்க ஒரு சிலர் அந்த උන් பிசாசு ஆவி. උන් හොඳට ඇඳගෙන ඉන්නේ. அவன் நல்லா உடுத்தி இருப்பாங்க. උන් තමයි ඉස්සලම ගිහලා ෆෝම් කරන්නේ පාස්ටර්. அவங்க தான் முதல்ல போயிட்டு දැකලා තියෙන දේ பாஸ்டர் ஃபோன் பண்றது. ඉස්සලම ෆෝම් කරන්නේ උන් තමයි පාස්ටර්. முதல்ல அவங்க தான் ஃபோன் பண்றது பாஸ்டர். උන්ට පුළුවන් නම් උස්සන්න පුළුවන් ඒත් උස්සන්නේ. அவங்க போயிட்டு அப்படியே காலை பிடிச்சு அப்படியே ஏழு மந்தான் தூக்குவாங்க. උස්සගෙන මේ ඒ ගෑනු මිනිහා බදාගෙන තන්නේ හැබැයි පාස්ටර් හොඳට බදාගෙන ඉන්න මෙහෙම කරගෙන. පපුවට තියාගෙන அந்த பொம்பளை கணவனை கட்டி பிடிப்பால தெரியும். ஆனா பாஸ்டர் போயிட்டு அப்படியே கட்டி பிடிச்சு මම நெஞ்சில அப்படியே வச்சு මම கொள்வாங்க. හිතන්නේ මොකක්ද දන්නවද? நான் நினைக்கிறேன் என்ன தெரியுமா? මේම කන තිබ්බම இந்த இப்படி காதை வச்சோட ඩික් ඩික් ගාලා හાર્ට් බීට් එක එනවනේ. டிக் டிக்னு அந்த ஹார்ட் பீட் வரும் தானே. පාස්ටර් වගේ මගේ මාත්‍යට වැඩිය ලස්සන හાર્ට් බීට් එකක් තියෙනවා පාස්ටර්. பாஸ்டர் என்ன கணவனுக்கு பார்க்க சரியான ஒரு ஹார்ட் பீட் அழகான ஹார்ட் பீட் அவங்க இருக்கு.
පාසෙ ඉතින් උතුරු දකුණ මාරු වෙන්නේ නැති වෙලා. பாஸ்டருக்கு அந்த வடக்கு கிழக்கெல்லாம் மாறி போகும். වැඩන්නේ මේක තමයි වෙලා තියෙන්නේ. இதுதான் இன்னைக்கு சபையில நடந்தது. සභාව විකෘති කරගෙන යනවා. சபைகள் அப்படியே குழப்பி සෝදිසි கொண்டு කරලා போகிறது. බලන්න. சோதித்து பாருங்க. වචනේ කියවන්න. வார்த்தை வாசி. හොඳට වචනේ කියවලා வார்த்தை நல்லா දෙවියන් வாசிச்சு වහන්සේල වර්ධනය වෙන්න. தேவனுக்குள்ளாக நீங்க ඔගලන් වචනේ තුල விருத்தி වර්ධනය அடையுங்க. වුණොත් நீங்க வார்த்தையில விருத்தி ඔගලන්ට තමයි அடைஞ்சா ආශිර්වාදය. உங்களுக்கு தான் මට ஆசீர்வாதம். නැහැ. எங்களுக்கு இல்ல. ඔගලන් වචනේ තුල වුණොත් මට ආශිර්වාදයක් நீங்க තියෙනවා. வார்த்தையில வளர்ந்தா எங்களுக்கு ஆசீர்வாதமா? ඔයා වචනේ තුල වර්ධනය වුණොත් මට ආශිර්වාදයක් තියෙනවා. நீங்க வார்த்தையில வளர்ந்தா எங்களுக்கு ஆசீர்வாதமா? මම වචනේ තුල වර්ධුණොත් මට ආශිර්වාදය. நான் வார்த்தைக்குள்ள வளர்ந்தா எனக்கு හැබැයි වචනේ ஆசீர்வாதம். තුල හැම වර්ධනය මිනිසෙක්ම ஆனா வார்த்தைக்குள்ள வளர்ச்சி அடைகிற ஒரு දෙවියන් மனுஷனும் වහන්සේ නාමය ඔසවන්ට යනවා. தேவனுடைய நாமத்தை உயர்த்த போகிறார். ආමෙන්. ஆமென். සෝදිසි කරලා බලමු දෙනා. சோதித்து பாப்போம் அப்ப. අද ඉඳන් වැටෙයිද ප්‍රශ්න වලට? இன்னைக்குல இருந்து பிரச்சனை விழுவீங்களா? දැන් කියන්න ඕන මගුලක් එන්න කියන්න. என்ன பிரச்சனை ඕන வந்தாலும் එකෙක් එන්න කියන්න. බය නැතුව කියන්න ඕන. பயப்படாம சொல்லுங்க. අන්න ඒතකොට තමයි යකා එන්නෙම නැත්තේ. அப்பதான் பிசாசு ඌ එන්නේ வரமாட்டான். அவன் வரமாட்டான். චීදරත් அவன் வரமாட்டான். ඔබ වරෙන් ඕන විදියකට நீ வா வேண்டிய මම மாதிரி යනවාද කියලා දැනගන්න. நான் போறேனா இல்லையான்னு பாருவேன். මේ ආත්ම තුනක් සාදක් මේ සත් අබේද්ගේ ආත්මයත් අරගෙන இந்த மூன்று ஆவிகள் சாத்ராப் மேசாக் ஆபேத்நேகோ දානියෙල්ගේ எடுத்துக்கொண்டு ආත්මෙත් අරගෙන அந்த தானியேலுடைய ஆவியும் අපි எடுத்துக்கொண்டு දෙවියන් වහන්සේගේ ආත්මය ඇතුව அந்த தேவனுடைய ஆவியோடு நாங்க ඒ බලයෙන් යුතුව அந்த அந்த பலத்தோடு සභාව නැගිටිමු. சபைகள் எழுந்திருக்கு.